புஷ்பா மாதாஜி, பிரேமா மாதாஜி, நாளைக்கு நான் மோஸ்ட்லி டிராவல்ல இருக்கிறதுனால காலையில பாகவதம் கிளாஸ். நீங்க அந்த 29 சாப்டர் ஸ்லோகாஸ் மாத்திரம் ஒன்லி ஸ்லோகா அண்ட் டிரான்ஸ்லேஷன் ரிசைட் ம் பண்ணுங்க. ஓகேங்களா? படிக்கிறோம். ஓகே வாசிக்கிறோம். ஓகே if ஒருவேளை ராதிகா மாதாஜி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்றேன். அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்க எடுத்துக்கிட்டோம், இல்லைன்னா நீங்க ஓகே இதை கண்டினியூ. ஓகே, வாசிக்கிறோம். 6:30 தானே மாதாஜி? நீங்க உங்களால எடுக்க முடியாதுல்ல மாதாஜி, யூ ஆர் ஆல்ரெடி இன் கிளாஸ். அதெல்லாம் உங்களுக்கு கிளாஸ் இருக்கு. அதனால உங்களுக்கு சொல்லல. 9வது அத்தியாயம். 6 பேர் தான் மாதாஜி வர்றாங்க. நானும் 2-3 தடவை கூப்பிட்டு பார்த்துட்டேன் மாதாஜி. பாருங்க, அவங்க எல்லாம் வரமா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க மாதாஜி, சிஸ்டம் சரியில்லைங்கிறாங்க. ஏதோ நான் 3 தடவை ஒருத்தர் கூப்பிட்டுட்டேன். கிருஷ்ணன்கிறவர் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்றப்ப நம்ம என்ன மாதாஜி பண்றது? இவ்வளவு நாள் ஓடி போச்சு. இனிமே வந்தாலும் அவங்களுக்கு ஒண்ணும் புரியாது மாதாஜி. அடுத்த பேட்ச்ல சொல்லியிருக்கேன், அடுத்த பேட்ச்ல வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7வது அத்தியாயம் ஞாபகம் வச்சிருக்கணும். முதல்ல 17 பேர் வந்தாங்க மாதாஜி. மேரத்தான் ரேஸ் கொஞ்சம் குறைஞ்சு இப்போ 10 அப்படிதான். நேத்துலாம் 10. 2 நாள் வர்றாங்க, அதுக்கப்புறம் ஆளை காணும். 2 நாள் மாதாஜி இல்ல, 4 நாள் வருவாங்க மாதாஜி. 4 நாள் பகவத்கீதை இது வந்து ஆரம்பத்துல இருந்து அப்படிதான் இருக்கு. 4 நாளைக்கு வருவாங்க, ரொம்ப சீரியஸா வருவாங்க. பகவத்கீதை ஹிஸ்டரி தெரிஞ்ச உடனே எல்லாமே தெரிஞ்சுடுத்து அப்படின்னு நினைச்சிட்டு 5ஆவது நாள்ல இருந்து வரமாட்டாங்க. கடைசியில கிளாஸ் நடக்கிறதா இல்லையான்னு வந்து செக் பண்ணுவாங்க ஒரு 11-12 அத்தியாயத்துல. ஆக்சுவலி குட். அந்த ஸ்வீட் பார்ட்டே இப்ப இந்த பக்தி யோகத்துலதான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதெல்லாம் இது பண்றதே இல்ல. பகவான் வந்து சொல்லிட்டாரு இல்லையா, யாரேனும் ஒருவர் தான் அப்படின்றாரு இல்லையா, அதேதான். நான் அதே ரிப்பீட்டடா சொல்லிட்டே இருப்பேன் நாங்க. 9 மணிக்கு வர்றவங்க ஒருத்தங்க வரவங்க வந்து நல்லா நல்லா உன்னிப்பா கவனிச்சு எல்லாம் கடைசி வரைக்கும் ஆசையா வர்றாங்க. வர்றவங்க ஆசையா வர்றாங்க. அது போறோம். நம்ம அது போறோம். சீரியஸா இருக்கிறவங்க வந்து உஷா மாதாஜி கிளாஸ்ல ஒருத்தங்க அவ்வளவு நல்லா பாடுறாங்க, லதாங்கிறவங்க. லதாவும் சரி, இந்து 2 பேரு. இந்து தான் வந்து இதுல இருக்காங்க, நார்த் கேரோலினால இருக்காங்க. நல்லா பாடுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெளிநாட்டுக்காரவங்க உங்க கிளாஸ்க்கு எங்க குரூப்ல இருந்து அனுப்பணும். இன்னொன்னு வந்து இப்போ இனிமே மோகன்தாஸ் பிரபுஜி ஒரு அட்டெண்டன்ஸ் லிங்க் ஒன்னு ஃபார் பாகவதம் கிளாஸ் ஒன்னு பண்ணுங்க. ஓகேங்களா? ஆமா ஆமா ஆமா. சோ அது பண்ணா போடணுமா மாதாஜி? இனிமே பாகவதம் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணது இல்ல மாதாஜி. நான்லாம் எனக்கு தெரியும் மாதாஜி, ஸ்டாண்டர்டா ஒரு 35-40 பேர் கரெக்டா வந்துருவாங்க. 40 ஐ ஹவ் சீன். அந்த 40ல இருந்து 50 பாத்தீங்கன்னாக்கா பிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கும். ஆனா இத்தனை பேட்சஸ் ஓடி இருக்கானா நியூவா வர்றவங்க யாருமே பாகவதம் வர்றது இல்லைன்னு நினைக்கிறேன். இதை நான் அப்சர்வ் பண்ணல, வர்றதே கிடையாது. அதனாலதான் நீங்க கடைசியில வந்து கண்டிப்பா ஒரு 1 வீக்குக்கு வந்து நீங்க ப்ளீஸ் ஆஸ்க் தெம் டு ஜாயின் ஆஃப்டர் 18th டே. வந்து நீங்க இப்பத்தையும் சொல்ல வேண்டாம், கடைசியில சொல்லுங்க. ஒரு 4 கிளாஸ் இருக்கும்போது சொன்னீங்கன்னா போக மாட்டேன். பக்தி யோகம் முடிஞ்ச பிறகு சொல்லுங்க, அப்பதான் அவங்களுக்கு அந்த ஈடுபாடே இருக்கும். சோ தட் இந்த 6 AM கிளாஸ் வந்து விடாம வந்துருவாங்க. பாகவதம் கேட்க இன்னைக்குதான் ஒருத்தர் ஓபன் பண்ணாங்க. பகவத்கீதை வந்து இதெல்லாம் வந்து ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து சொன்னா அடிக்கடி வந்து பாகவதம் பத்தி வந்து சொல்லிட்டு இருக்கும் போது அவங்க வந்து சொன்னாங்க, நீங்க அடிக்கடி பாகவதம் வந்து சொல்றீங்க, நாங்களும் வந்து பாகவதம் கேட்கணும் சொன்னா உங்களுக்கு லிங்க் போடுறதுனால கண்டிப்பா நீங்க அட்டென்ட் பண்ணுங்க, உங்களுக்கு டைமிங்ஸ் எல்லாம் சூட் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லிருக்கேன். சரி அப்படின்னு. அதனால்தான் 6 மணிக்கு முடியணும், அப்பதான் அவங்க வர முடியும். ஆமா, மிச்ச கிளாஸ் எல்லா கிளாஸ்லயும் சொல்லுங்க. ஆனா 6 மணி கிளாஸ் மட்டும் இப்ப அனௌன்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கிளாஸ் அந்த கிளாஸ் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு டைமிங்ஸ் சொல்லல. நானு நம்ம இந்த இது முடிஞ்ச உடனே செஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு அப்படிதான் பண்ணுங்க. நீங்க பாகவதம் கிளாஸ் சொல்லுங்க, இந்த 18 days முடிஞ்ச பிறகு நீங்க இமிடியேட்டா ஜாயின் பண்ணுங்க. உடனே வர சொல்லுங்க.
அது சொல்றேன் 3 PM 7 PM 3 PM 7 PM 9 PM அவங்க அந்த 3 பேட்ச்க்கு இப்பத்துல இருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க. சோ ஐ திங்க் சொல்லுங்க. ஓகே, ஆல் பேட்சஸ் இன்ஃபார்ம் பண்ணி நீங்க 18 டேஸ் கிளாஸ் பண்றீங்க. அதுக்கு என்ன பெனிஃபிஷியல் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் யாரெல்லாம் அட்டெண்ட் பண்றீங்களோ ஒவ்வொருத்தர் கொண்டு வரணும் அப்படின்னு. கரெக்ட் கரெக்ட். அப்ப அப்படிதான் நம்ம செயின் மவுத் பாத்தீங்கன்னா அப்படிதான் மவுத் டு மவுத் தான் இது வந்து ப்ரொபகேண்ட் பண்ணணும். சோ இல்லைன்னா நடக்காது, அது ரொம்ப கஷ்டம். அதுதான் we have to have one attendance also for பாகவதம். எத்தனை பேரு அப்போ யாராவது வரலன்னாக்கா அந்த பாகவதம் கிளாஸ்க்கு அவங்களுக்கு கால் பண்ணி என்ன ஆச்சு, அவங்களுக்கு எங்கேயாவது புரியலையா, இதெல்லாம் கேட்கணும்னு சொல்லியிருக்காரு பிரபுஜி. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம டீச்சர்ஸ் கூட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாகவதத்துல கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதுதான் நான் பாக்குறேன். ஐ டோன்ட் திங்க் நம்ம டீச்சர்ஸ் எல்லாருமே இங்க வரலனாலும் பரவாயில்ல, ஐ எம் நாட் பாதர். அட்லீஸ்ட் பிரபுஜியோடையாதோ இல்லைன்னா பிரேமா மாதாஜியோடதையாவது யார் கிளாஸ்க்குன்னா ஒரு கிளாஸுக்கு போகணும் இல்லையா? ஐ டோன்ட் திங்க் தே ஆர் அட்டெண்டிங் தேர் ஆல்சோ. எனக்கு தெரிஞ்சு டீச்சர்ஸ்க்கே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்பார்ட்டன்ட் கிளாஸுக்கு வரவே மாதாஜி, ஃபுல்லா இருக்க முடியல மாதாஜி இங்க. நோ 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 ப்ராப்ளம். நீ அட்லீஸ்ட் ஒரு கான்ஸ்டன்ட்டா இருக்கே இது மாதாஜியோட கிளாஸ். ஆமா, ஒரு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணா போறோம். ஆமா, ஒரு கிளாஸ் கூட அட்டெண்ட் பண்ணாதவங்க இருக்காங்க நம்ம டீச்சர்ஸே. இதுக்கு என்ன சொல்வீங்க? நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல நம்ம டீச்சர்ஸ்க்கு நம்ம எப்படி சொல்றதுன்னு. ஐ திங்க் நெக்ஸ்ட் மீட்டிங்ல தான் சொல்லணும் என்னுடைய முக்கியத்துவம். ஏன்னா இந்த மாதிரி அட்டெண்ட் பண்ணலன்னா அட்டெண்ட் பண்றதுன்னா நமக்கு தான் நன்மையே. வில் கெட் மோர் ரெஃபரன்சஸ். அவங்க பேசுறது, அவங்க எங்கெங்க ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நம்ம நன்னா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது நமக்கு வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கிறதுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும் இல்லையா? இட்ஸ் ஆத்தென்டிசிட்டி. ஒன்ஸ் என்என்டி பிரபுஜி சொன்னாருன்னா அது கண்டிப்பா 100% பெர்ஃபெக்டா தான் இருக்கும். ஏன்னா அவர் ஆத்தென்டிக்கா வந்து கேட்டிருப்பாரு, படிச்சிருப்பாரு. அதனால வந்து அதை புரிஞ்சு நமக்கு சொல்றாரு. அப்படி நாம அந்த ரிலேபிலிட்டி நம்ம இருக்கணும் இல்லையா? நாம கூட கோட் பண்ணலாம். இப்ப நிறைய வாட்டி நான் கூட சொல்லுவேன் கிளாஸ்ல, என்என்டி பிரபுஜி சொன்னாரு, பிரேமா மாதாஜி சொன்னாங்க அப்படின்னு நான் கோட் பண்றதுக்கான காரணமே they have been in association for 20+ years, 20 to 30 years வரைக்கும் இருக்காங்க. அவங்க இந்த பாகவதத்தை எப்படி 2 வாட்டினா படிச்சு முடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது வந்து they have a very good experience and more realization also. என்என்டி பிரபுஜி மாத்திரம் சொல்லணும்னா he has more realization. அதனால அவர் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கும்பொழுது we'll feel அது கண்டிப்பா அதுல எவ்வளவு தத்துவங்கள் இருக்குன்றது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் அடுத்தவங்களுக்கு சொல்லும் பொழுது அதை நம்ம கேட்கணும். நம்ம கீர்த்தனை மாட்டம் பண்ணா பத்தாது, சிரவணமும் கேட்கணும், சொல்றவங்களும் கேட்கணும். அப்பதான் வந்து அவங்களுடைய ரியலைசேஷன், அடுத்தவங்களுடைய ரியலைசேஷன், நம்மதும் வந்து ரியலைசேஷன் வரும்போது அப்போ ஓகே இது கரெக்ட் அப்படின்னு நமக்கும் ஒரு டேலி ஆகும் இல்லையா? ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ஹேவ் தட். ஆனா டீச்சர்ஸே வந்து பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணலன்னா நம்ம சொல்ல முடியாது. நிறைய டீச்சர்ஸ் அட்டென்ட் பண்றது, எஸ்பெஷலி இந்த பக்தி யோகம் பண்ணும்போது கண்டிப்பா வந்து பாகவதத்தை வந்து கோட் பண்ணணும். அது வந்து பக்தர்களை பத்தி தானே உயர்வா வந்து சொல்றது. ஆமா, பக்தர்களுக்கு வந்து பகவான் வந்து அடிமை எழுறாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா? அது எப்படி அப்படின்றது வந்து அந்த ப்ராசஸ் வந்து சொல்லணும். ஒருத்தர் கூட கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்க சர்வீஸ் பண்ணின்றீங்க, எப்படி பண்றது அப்படின்ட்டு வந்து கரெக்ட். சோ அதெல்லாம் பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா டிவோட்டி அசோசியேஷன்ல தான் அது வந்து தெரிய வரும். ஆமா. சோ டிவோட்டிஸ் அவங்களுடைய ரியலைசேஷன். இப்ப நான் காலையில கூட உங்களுக்கு நிதாய் சேவினி மாதாஜியோடைய அவங்களுடைய இன்டர்வியூ பாதி தான் கேட்டேன் நான். அதுக்கப்புறம் எனக்கு கேட்கறதுக்குள்ள நிறைய கால்ஸ், இந்த பக்கம் ஒருத்தர் கூப்பிடுறாங்க, அந்த பக்கம் ஒருத்தர் கூப்பிடும் போது எனக்கு அந்த கேட்கறது மேல போக்கஸ் பண்ண முடியல. சோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு கேட்டோமோ அவ்வளோத்தையும் நம்ம சொல்றதுதான் வந்து உங்களுக்கும் ஒரு கான்பிடன்ஸ் இல்லையா? ஒருத்தவங்க வந்து பல்கு வைராகியத்துல இருந்து யுக்த வைராகியத்துக்கு போகணும்னா ரியலைசேஷன்ஸ் இருந்தாதான் போக முடியும். ஒருத்தருக்கு உணர்ந்தறியலைன்னா கண்டிப்பா போக முடியாது. நமக்கு கூட ரியலைசேஷன்ஸ் நடக்கும், ஆனா அது ரியலைசேஷன் தானா உணர்தல் தானான்றதே நமக்கு புரியாது. நாம கற்பனை பண்றோமோன்ற கூட ஒரு சில சமயத்துல ஃபீலிங் வந்துடும் இல்லையா? சோ எது உண்மையான ரியலைசேஷன்ன்றது அடுத்தவங்களுடைய ஒரு ரியலைசேஷனை வந்து நம்ம கேட்கும் பொழுது கண்டிப்பா நான் இது கூட வந்து உணர்தல் தானா அப்படிங்கிற நமக்கு புரிய வரும். அதுக்குதான் நம்ம வந்து ஸ்ரவணத்தை வந்து கண்டிப்பா வந்து ஸ்ரத்தையோட கேட்கணும். ஸ்ரவணம் வந்து ஓகே. ஓம் நமோ பகவதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, நம்ம பாகவதம் கிளாஸ் 6:30க்கு ஆரம்பிச்சா பிரேமா மாதாஜி கிளாஸ் ஃபுல்லா அட்டெண்ட் பண்ணலாம்.
இதுக்காக 6 மணிக்கு வர வேண்டியது இருக்கனால நான் 6:30 மணிக்கு தான் கிளாஸ் எடுக்கிறேன். நான் நீங்க இல்ல கொஞ்ச ஸ்லோகம் நாளைக்கு வாசிக்க நடந்தது இல்ல இந்த போன வாரம், அதுக்கு சொல்றாங்க 6 மணிக்கு. மாதாஜி இல்ல 6 மணிக்கு அது என்ன, வந்துடுறாங்க. நானு என்னன்னா நான் 2 நாள் தான் எடுத்தேன் உங்களுக்கு கிளாஸ். எப்பவுமே 6:30 மணிக்கு தான் நான் எடுத்துட்டு இருக்கேன் கிளாஸ். நீங்க நானே எடுக்கிறீங்க மாதாஜி. இவங்க நம்ம ராதிகா ராதிகா மாதாஜி மாதாஜி 6 மணிக்கு. நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, ரிக்வெஸ்ட் பண்ணி கேளுங்க, ரிக்வெஸ்ட் பண்ணி எல்லாரும் கேளுங்க மாதாஜி. ஓகே, இட்ஸ் யுவர் விஷ். அவங்க கிட்ட கேளுங்க எனக்கு கூட மாதாஜி. கேட்கணும்னு ஆசையா இருக்கு மாதாஜி. நான் ஓகே, அதான் வரல நீங்க எல்லாரும் மாதாஜி. full ஆ எடுக்க நீங்க முடியல. எல்லாம் கேட்டுட்டு இங்கிலீஷ்ல கேட்கணும்னு ஆசையா இருக்கு. ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, அங்க கேட்டுட்டு உங்களுக்கு எப்படியும் சைத்தன்ய சரிதாமிர்தம் கிளாஸ் இருக்கு இல்லையா, அந்த சமயத்துல வந்து வேணா ஸ்லோகம் வாசிச்சுக்கோங்க, சரியா போயிடுறது. கேட்டு பாருங்க. இட் இஸ் அப் இல்ல டு மாதாஜி, மாதாஜி. அவங்க 1 மணிக்கு ஆரம்பிச்சா கூட சரியா இருக்கு மாதாஜி. எல்லாம் கீதை, பாகவதம், பிரம்மசமித, இப்ப வந்து ஓரளவு இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால எல்லாம் கொஞ்சம் இங்கிலீஷ்ல கேட்கணும்னு ஆசை. ஓகே, advance. மாதாஜி நீங்க பிளேலிஸ்ட்ல கூட போய் பாத்துக்கலாம் மாதாஜி, அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா. ஆமாமா, எங்க பிளேலிஸ்ட் தெரியாதே. இருக்கு. பிளேலிஸ்ட் தெரியாதே. நான் ஷேர் பண்றேன், நான் பிளேலிஸ்ட் ஷேர் பண்றேன். ஓகே மாதாஜி. பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க அதுல போங்க. அதுல போயிட்டு கேட்டுக்கோங்க. ஓகே, அப்ப இத டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கப்புறம் நிதானத்தோட நீங்க கேட்டுக்கோங்க. டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் இத. நீங்க பாட்டி நீங்க அது போயிட்டு கேளுங்க. குட், தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा ராம ராம ஹரே ஹரே. சோ 6 விதமான பிரிவுகளை பற்றி நாம பக்தி ரசாமிர்த சிந்து படிக்க போறோம். ஒன்று வந்து இந்த 6 விதமான என்னன்றத வந்து இந்த ஓவர்வியூ வந்து கொடுத்திருக்காங்க. முதன்மையானது வந்து பகவானுடைய நிலையை பற்றி நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா. அவர்தான் அகில ரசாமிர்த மூர்த்தி. அவருக்கு இன்னொரு நாமம் அகில என்றால் இந்த பிரபஞ்சம் அப்படின்னா முழுமையாக பௌதிகம் ஆன்மீகம் எல்லாம் கலந்து, ஏன்னா எல்லாவற்றையுமே படைத்தவர் அவர்தான். ரசா அமிர்தம் இல்லையா, அதாவது ரசங்கள், அதாவது மெலோஸ் அப்படின்னு இல்லையா. பாவம், நம்ம வந்து அத ஸ்வீட் பார்ட், ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து நம்ம போகும்பொழுது அதுல இருக்கக்கூடிய மேன்மையான ஒரு தன்மையை வந்து உணர்தல், அமிர்தம் போன்று இருக்கக்கூடியது. மேலும் இவை எல்லாவற்றுக்குமே, அதாவது மூர்த்தி என்னாக்கா இஸ் த சீஃப் பர்சன் இல்லையா, அவர் தான் வந்து உயர்வான நிலையில் இருக்கக்கூடியவர் என்பது. அவருக்கு இன்னொரு நாமம் அது அகில ரசாமிர்த மூர்த்தி. அப்ஜெக்டிவ் அதை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம வந்து பிரயோஜன் பார்ட்டே. எப்படி சம்பந்தா அபிதயா பிரயோஜன் சொல்றோம் இல்லையா. பிரயோஜன்னா பலஸ்ருதி. சோ ஒருவருக்கு வந்து வாழ்க்கையில வந்து அதாவது உன்னதமான இலக்கு எதுன்னாக்கா பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அவர்தான் இந்த பிரபஞ்சத்திற்கே நாயகன் என்பதை பற்றி உணர்றது. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து டிவிஷன் ஆஃப் பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது தூய பக்தி சேவையை வந்து பிரிக்கிறது. முதல்ல சாதன பக்தி, அடுத்து பாவ பக்தி, அடுத்து பிரேம பக்தி. இப்படி அந்த அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அதனுடைய இதெல்லாமே நம்ம படிக்கும். நம்ம ரிக்குவயர்மெண்ட்ஸ் டு அட்டைன் தட் கோல், சாதன பக்தியில அச்சீவ் பண்றது. சாதன பக்தியில முழுமை பெற்றால்தான் அடுத்து பாவ பக்திக்கு போக முடியும். பாவ பக்தி முழுமை அடைந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எதுக்கு போக முடியும், அதாவது பிரேம பக்திக்கு போக முடியும். சோ இந்த சாதன பக்தியிலேயே 2, ஒண்ணு வந்து வைதி சாதன பக்தி, இன்னொன்னு வந்து ராகனுகா பக்தி இல்லையா. சோ இந்த வைதி சாதன பக்தி என்பது பகவானுக்கும் நமக்கும் வந்து எந்த உறவு முறையும் இருக்காது. ஆனா அதாவது ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் வந்து இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி இறைவனுக்கு வந்து நம்ம தொண்டு புரிஞ்சுட்டே இருப்போம். ஸோ அவ்வாறு நம்ம வந்து தொண்டு வந்து அந்த சாதனையை வந்து கரெக்டான, இப்போ 4:30 மணிக்கு எழுந்து மங்களாரத்தி பார்க்கணும்னா பார்க்கணும் இல்லையா. 4 மணிக்கு எழுந்து நம்ம வந்து ஜபம் பண்ணணும்னா ஜபம் பண்ணணும்.
5 மணில இருந்து இப்ப கோயிலே வந்து 5ல இருந்து 7 வரைக்கும் யார் வேணாலும் ஜாயின் பண்ணி ஜெபம் பண்ணலாம். இப்படி எல்லாம் வந்து சொல்ல அந்த டைமிங்ஸ் வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணி ஜபம் பண்றது வந்து எப்ப வேணாலும் பண்ணலாம். ஆனா சாதனை இப்ப பண்ணா நான் எப்படி பண்ணணும்ன்ற விதத்துல நம்ம பண்ணோம்னா அது நமக்கு பக்குவத்தை கொடுக்கும் இல்லையா? பக்தியில வந்து ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்கறதுதான் சாதன பக்தி. சோ அதுல அப்படி நாம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது சடனா வந்து ஒரு ஈடுபாடு பகவான் மீது நமக்கு ஒரு ஈடுபாடு வந்து தோன்றும். அதுதான் வந்து ராக அனுகா பக்தி. அவ்வாறு ராக அனுகா பக்தியை வந்து செயல்படுத்துறவங்களை நாம ஃபாலோ பண்ணோம்னா ராகாத்மிகா பக்தின்றது வந்து சொல்லப்படுகிறது. ஒரு முறை அந்த சடன் அதாவது ஸ்பான்டேனியஸ் அதாவது டிவோஷனல் அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் நம்ம கிட்ட டெவலப் ஆச்சு. சடனா வந்து நம்ம வந்து பக்தியில வந்து முன்னேறும் பொழுது அதுலயே நம்ம வந்து ஸ்திரமாக செல்லும் பொழுது என்ன ஆகும்னாக்கா நம்ம பரவச நிலைக்கு செல்வோம். பரவச நிலையிலிருந்து நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து அதாவது பிரேம பக்திக்கு போறது. மேலும் 6 விதமான பக்தி சேவையினுடைய அதாவது பண்புகள் அதை பற்றி கிளேஷாக்னி, சுபதா இல்லையா, சாந்திரானந்த விசேஷாத்மா, சுதுர்லபா, இப்படி எல்லாம் 6 விதமான இது இருக்கு. சோ அதனுடைய செயல்பாடுகள் அவ்வாறு நாம் அதை செயல்படுத்தும் பொழுது நாம தூய்மை அடையறத பத்தி நாம படிக்கிறோம். இதுதான் வெவ்வேறு நிலைகள் நம்ம வந்து பக்தியில வந்து முன்னேற்ற பாதை அடையிறது. கிளேஷாகினிலிருந்து கடைசியில வந்து பகவானுடைய இதுக்கு போறது, ஃபுல்லா ஆழ்ந்து அடையிறது. சோ சாந்திரானந்த விசேஷாத்மா, அடுத்து லாஸ்ட் வந்து டக்கு ஞாபகம் இல்ல, இனிமே படிப்போம் நம்ம இந்த இடத்துல. 5th ஒன் வந்து சாந்திரானந்த விசேஷாத்மா. சாதன பக்தி, அதாவது சாதன பக்தி வந்து அன்றாட பயிற்சி செய்யற பக்தி. ஞாபிலாஷி சசூன்யம், ஞான அதாவது நம்முடைய புலன்களையும் மனதையும் எல்லாமே வந்து இறைவன் தாள் வந்து செலுத்துறது. எடுத்து பாவ பக்தி எக்கஸ்டி இல்லையா, அதாவது பரவச நிலையில. மேலும் பிரேம பக்தி வந்து டாப் மோஸ்ட், அது வந்து உறவு முறையில அகில ரசாமிருத மூர்த்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். பிரேஸ்ல வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருமே ரூப அனுகாஸ், ஏன்னா நம்ம ரூப கோஸ்வாமியை வந்து பின்பற்றுபவர்கள். ஸோ கௌடிய வைஷ்ணவர்கள் எல்லாமே வந்து ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்களுடைய பிலாசபி அதுதான் நம்ம ஃபாலோ பண்றது, ஃபாலோவர்ஸ். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் த டேர்ம் பக்தி ரசாமிருத சிந்து, இதெல்லாம் ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம பின்னாடி வரக்கூடிய இதுல வந்து படிப்போம். முண்டேன் ரசா வர்சஸ் ஸ்பிரிச்சுவல் ரசா, இது குவைட் ஆப்போசிட் இல்லையா? சோ அங்க எப்படி ஆலமரம் வந்து உண்மையான ஆலமரம் மேல உலகத்துல இருக்கிறதோ அதனுடைய தலைகீழான இருக்கக்கூடிய செயல் அப்படின்னா அங்க எதெல்லாம் ஹையஸ்டா நம்ம பண்றோமோ அதெல்லாம் இந்த இடத்துல நாம லோவஸ்டான ஒரு நிலையில ஏன்னா பௌதீகத்திலிருந்து செயல்படுத்தும், அது ஆன்மீகத்துல இருந்து செய்யும் போது அது மேன்மையான நிலையை வந்து அடைகிறது. நாம பௌதிகத்திலிருந்து ஆற்றும் போது அது இழிவான நிலைக்கு செல்கின்றது. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சில பிரபுபாதருடைய அதாவது அவருடைய மூட் அப்படின்னா அவருடைய மனசு இல்லையா, பர்பஸ் ஆஃப் பிரசன்டிங் பக்தி ரசாமிருத சிந்து ஃபார் அஸ் இண்டிவிஜுவலி ஆஸ் வெல் அஸ் சொசைட்டி இன் ஜெனரல். ஸோ நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இந்த பக்தி ரசாமிருத சிந்து என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், இந்த லோகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதனால என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், இந்த பக்தி ரசாமிருத சிந்தை பற்றி சிந்துவை நம்ம படிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில என்னென்ன அனுபவங்களை வந்து நாம வந்து படிவோம் என்பது எல்லாமே பார்க்கலாம். சோ கிருஷ்ணா இஸ் த எம்பாடிமெண்ட் ஆஃப் ஆல் ரசாஸ், அகில ரசாமிருத மூர்த்தி. இதுக்கு கிருஷ்ணா ஆஸ் அகில ரச அமிர்தா, எல்லாருமே அவர்கிட்ட வந்து எந்த ரிலேஷன்ஷிப் மூலியமா வேணாலும் அவரோட வந்து நம்ம உறவு கொள்ள முடியும். சாந்த ரசத்திலையுமே பண்ண முடியும் இல்லையா. அடுத்து வந்து சாக்கிய ரசம், அடுத்து வந்து தாஷ்ய ரசம் இல்லையா, வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம், இப்படி தாஷ்ய ரசம், இப்படி நம்ம இந்த 5 விதமான ரசங்கள்ல பகவானோட வந்து உறவு கொள்ள முடியும். நாம தான் ஏதோ ஒரு ரசத்துல இருப்போமே ஒழிய பகவான் ஒவ்வொருத்தர்கிட்டயுமே ஒவ்வொரு ரசத்திலயுமே வந்து செயல்படுவார் இல்லையா. அர்ஜுனன் கிட்ட வந்து என்ன இதுல செயல்பட்டார், சாக்கிய ரசம். கோபிகள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசம் இல்லையா, அதுல சீப் கோபிய ராதாராணி. அடுத்து யசோதமயி தாயார் கிட்ட வந்து வாத்சல்ய ரசத்துல இல்லையா, புல்லாங்குழலும் பசுக்கள் கிட்ட வந்து சாந்த ரசத்துல இல்லையா. இப்படி நம்ம வந்து ஒன்னொன்னா வந்து நம்ம வந்து பாக்குறோம். சோ இப்படி நம்ம மெயின்டைன்ஸ் எட்டர்னல் ரிலேஷன்ஷிப் வேரியஸ் டிவோட்டிஸ் அட்ராக்டட் டு சர்வ் ஹிம் இன் டிஃபரெண்ட் ரசாஸ். டைரக்டா இருக்கக்கூடிய ரசாஸ் 5, மாதுரியா, வாத்சல்ய, சாக்கிய, தாஷ்ய, அடுத்து வந்து சாந்தா. இன்டைரக்ட் ரசாஸ்னா இதெல்லாமே இந்த டைரக்ட் ரசாஸ்னுடைய செயல்பாடுகள்ல நம்ம வெளிப்படுத்தக்கூடிய குணாதிசயங்கள் இல்லையா. சோ நம்ம எந்த பாவத்தோட அதை செய்யறோன்றது நம்ம தெரிஞ்சு
அந்த மாதிரி 7 பாவங்களை வந்து நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். ஹாஷியானாக்கா நம்ம வந்து லாஃப்டர் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நகைச்சுவையா இருக்கிறது. ஓகே, சோ நகைச்சுவையோட பேசுறது. அது அற்புதம்னா ஒரு மாதிரி ஆச்சரியமா பாக்குறது இல்லையா, ரொம்ப அஸ்டானிஷ்மெண்ட். வீரியானாக்க சிவல்ரி. வீரியாக்கு நம்ம என்ன சொல்லலாம், சிவல்ரி யாருக்கு எக்ஸாம்பிள் யாரு சொல்லலாம், பீஷ்ம தேவரை சொல்லலாம் இல்லையா. சோ ஃபர்ஸ்ட் கேண்டோ 9th சாப்டர்ல வந்து பகவான் மீது அவருக்கு கொண்டு இருக்கக்கூடிய பிரேமை வந்து சிவல்ரி. ஓகே, நெக்ஸ்ட் கருணா, அதாவது கம்பேஷன், கருணை உள்ளம். அடுத்து ரௌத்ரம், அதாவது கோபத்தோட இல்லையா. எஸ், அது இது எப்ப வரும்னா கோவப்படுறது வந்து சத்யபாமாவை எடுத்துக்கலாம் இல்லையா. பகவானுக்கும் சத்யபாமாவுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறையில வந்து சத்யபாமா வந்து ஒரு மாதிரி என்னது சொல்லுவாங்க, அவங்க அதீத பிரேமை கொண்டவர்கள் கண்ணன் மீது. ஆனா அது ஹிந்தில தான் காடோ பிரேமான்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி அவங்க. சோ அவங்க சொல்றதுதான் ரைட்டுங்கிற அந்த இதுல தான் இருப்பாங்க இல்லையா. சோ எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன் நிறைய. ஆமா, பொசசிவ்னஸ் சொல்லலாம். எனக்கே சொந்தம் அப்படி அந்த மாதிரி. அப்போ அப்படிங்கிற வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, அப்போ அந்த இடத்துல வந்து நம்மது இல்ல, எங்கேயாவது நம்ம விட்டு கொஞ்சமா டீவியேட் ஆனா கூட கோபம் என்பது இல்லையா. அந்த மாதிரி பயானிக்கா, பயம், பயத்துல வர்றது. விபிட்சா, கேஸ்லினஸ். இப்படி நம்ம வந்து 7 விதமான உபரசங்கள்ல வந்து இந்த 5 விதமான ரசங்கள்ல நம்ம வந்து செயல்படுறோம். இத பத்தி நாம டீட்டெயிலா படிப்போம். இது வந்து என்னென்னன்றது வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இந்த டியர்மோஸ்ட் டிவோட்டி வந்து ஆல் இஸ் ஸ்ரீமதி ராதாராணி. சோ அவங்க யாரு, பகவானுடைய அந்தரங்க சக்தி. கோபிகள்லயே வந்து சீஃப் கோபி அவங்கதான். சோ பியூர் டிவோஷனல் சர்வீஸ்னுடைய டெஃபனிஷன் அந்யாபிலாஷித சூன்யம். சோ கிருஷ்ணா வந்து அவருடைய இன்க்ளூட்ஸ் அவருடைய விரிவங்கங்களுடைய விரிவங்கங்கள், அவருடைய பக்தர்கள் எல்லாமே அவருக்குள்ளே. கிருஷ்ணா சீலனம்னாக்க நம்ம அதாவது நம்ம அதை வந்து பழக்கப்படுத்துறது, செயல்படுத்துறது. கல்டிவேஷன்னா செயல்படுத்துறது. சமாதி. அனுகூலம்னா நமக்கு வந்து அனுகூலமா இருக்கக்கூடிய செயல். சோ நாட் லைக் ராவணார் கம்சா, அந்த மாதிரி அனுகூலம் கிடையாது. அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வேணும் இல்லையா. ராவணன் வந்து சொர்க்கலோகத்திற்கு வந்து படிக்கட்டு கட்டணும்னு நினைச்சானோ அவன் வீட்டுல இருந்தே. சோ அப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியாது. அது வந்து பேராசை இல்லையா. If we desire to accept among such eternally liberated prema bhaktas, then we must be free from any desire, free from karma and jnana. அதுதான் அந்த அந்யாபிலாஷித சூன்யமே சொல்றது. அந்ய அபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூல்ய கிருஷ்ணானு சீலனம் இல்லையா. பக்தி உத்தமம், கிருஷ்ணானு அனுசீலனம், அதாவது அவருக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய அந்த செயல் இல்லையா. சோ கிருஷ்ண அனுசீலனமா இருக்கணும். பக்திர் உத்தமம், அதுதான் வந்து இருக்கிற பக்தியிலே உத்தமமான நிலை என்று. இதுல வந்து ரெஃபரன்சஸ் வந்து சில ரூப கோஸ்வாமி என்னெல்லாம் கொடுக்குறாருனாக்கா, நாரத பஞ்சராத்திர சர்வோபாதி வினிர்முக்தம். சோ இது ஸ்லோகம் நம்ம எங்க படிச்சிருக்கோமே, சர்வோபாதி வினிர்முக்தம் எதுல வருது, பாகவதம்ல வந்து 3.29 12 13 இப்பதான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. பக்தி ஃப்ளோஸ் இன்னைக்குதான் படிச்சோம். இது எக்ஸாக்டா படிக்க சொன்னோம்னா கூட இல்லையா. 11 and 12 ஸ்லோகம் கங்கை நதியை போல பாயறதுன்றது இன்னைக்குதான் நம்ம படிச்சோம் இல்லையா. ஞாபகம் இருக்கா? 29th சாப்டர் இன்னைக்குதான் பாகவதம் 3rd canto 29th சாப்டர் 11 12 ஸ்லோகம் இன்னைக்குதான் படிச்சோம் நம்ம. நினைப்பிருக்கு மாதாஜி சொன்னீங்க, கங்கை போய் கடல்ல கலக்கிற அப்படி நம்ம போய் அந்த பக்தி கிருஷ்ணனோட கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணனோட இல்ல, கிருஷ்ண பக்தியில நாம அந்த அளவுக்கு இருக்கணும்னு பக்தியில போய் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. 29th சாப்டர் 4 சாப்டர் இருக்கு. 11 and 12 வந்து மத்குணா ஸ்ருதி மத்ரேனா மயி சர்வ குஹேஷயா மனோகதி அவிச்சின்னா யதா கங்காம்பசோ அம்புதௌ லக்ஷணம் பக்தி யோகஸ்ய நிர்குணஸ்ய ஹை உதாஹிருதம் ஹைத்துகி அவ்யயாவிதஹ யஹ் பக்தி புருஷோத்தமே. அதாவது புருஷர்களில் உத்தமம் இல்லையா. மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் அன்அடல்ட்ரேட்டட் அப்படின்னா, அன்அடல்ட்ரேட்டட்னா கலங்கமற்ற இல்லையா.
அடல்ட்ரேஷனாலே களங்கம் தான், இல்ல கண்டாமினேட்டட். சோ அதாவது அன்அடல்ட்ரேட்டட்னா தூய, பியோர்ன்னு அர்த்தம். பியோர் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் எக்ஸிபிட்டட். எவ்வாறு செயல்படுகின்றதுன்னா, எப்பொழுதுனால் ஒருவருடைய மனது இஸ் அட்வான்ஸ் அட்ராக்டட், ஈர்க்கப்படுதல். சோ டு ஹியரிங் த டிரான்சென்டல் நேம், கேட்ப பகவானுடைய புனித நாமங்களை கேட்பதற்கும் அவருடைய இயல்புகளை பற்றி கேட்பதற்கும், சோ அதற்காக அவன் ஈர்க்கப்பட்டால், சோ ஒருவர் வந்து பகவானை பத்தி கேட்கணும், அவருடைய நாமங்களை சொல்லணும் அப்படின்னு ஒரு மனசு ஈர்க்கப்பட்டால், சோ அந்த பகவானுடைய குவாலிட்டி என்ன? அவர் எங்க இருக்கார்? எல்லாருடைய ஹிருதயத்திலயுமே இருக்கார் இல்லையா? அவர்களுடைய அந்த பக்தியினுடைய பாவம் எப்படி இருக்கும்னாக்கா, கங்கை நதி எவ்வாறு வந்து ஒரு கடலை நோக்கி செல்கின்றதோ அது போல வந்து இவர்களுடைய பக்தியினுடைய பாவம் வந்து பகவானை நோக்கி செல்கின்றது அப்படின்னு அர்த்தம். அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி 29 மாதாஜி? ஆமா, நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறது 29 தானே. 9th chapter 11 and 12. 11, 12. குணங்கள் மற்றும் உன்னதமான பெயரை கேட்டதும் ஒருவருடைய மத்பக்த பிரதி, அதுதான் மாதாஜி மத்பக்த. இப்பதான் படிச்சேன் நான். எல்லோருடைய மனதிலும் குடியிருக்கும் பரமபுருஷ பகவானின் குணங்கள் மற்றும் உன்னதமான பெயரையும் கேட்டதும் ஒருவருடைய மனம் உடனே கவரப்படும் பொழுது கலப்படமற்ற பக்தி தொண்டின் வெளிப்பாடு காட்டப்படுகிறது. கங்கையின் நீர் இயல்பாகவே கடலை நோக்கி பாய்வது போல் அந்த பக்தி பேரின்பம் எந்த பூவுலக சூழலாலும் தடைபடாமல் பகவானை நோக்கி பாய்கிறது. இன்னைக்கு காலையில தான் வந்து படிச்சோம் 626. Devotees do not desire anything. அவங்க அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு வந்து விடுதலை மோட்சத்தை பற்றி கூட வருத்தமே கிடையாது. 5 types of liberations, சாரூபிய, சாலோக்கிய, சாஷ்டி, இல்லையா, சாயுஜ, இது எல்லாமே எதுவுமே தேவையே கிடையாது அவங்களுக்கு. அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு வருத்தமே இல்லை. எஸ், கிளேஷாக்னி சுபதா. சோ 6 விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தி படிக்க போறோம் நம்ம இப்ப. ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. கிளேஷாக்னி மீன்ஸ் destroys the suffering. சோ அதாவது நம்ம வாழ்க்கையில பக்திக்கு போகும்பொழுது நாம் அன்றாடம் வந்து கடினமான சூழ்நிலை எதிர்கொண்டு சங்கடத்துலதான் உழண்டு கொண்டிருப்போம். எல்லாருமே சங்கடப்படக்கூடிய விதம் வேற மாதிரி இருக்கலாம், இல்ல ஒருத்தருக்கு உடல் உபாதை இருக்கலாம், ஒருத்தருக்கு மனசு வருத்தமா இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து ஒரு சூழ்நிலையில வந்து சிக்கி கொண்டு வெளியில வர முடியாம இருக்கலாம், இல்லையா, மென்டலி, பிசிக்கலி, என்விரான்மெண்டலி, இப்படி எல்லா விதத்திலயுமே வந்து ஆன்மீகமே இல்லாம பௌதிகத்திலே இருக்கிறவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்னாக்கா சஃபரிங் மட்டும்தான் இருக்கும் இந்த பிரபஞ்சத்துல, இல்லையா? சோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பக்தி தொண்டு செய்வதால் என்ன ஆகும்னாக்கா அந்த சஃபரிங் எல்லாமே வந்து சங்கடங்கள் வந்து சங்கடமாகவே இருக்காது. அதெல்லாம் இறைவனுடைய கருணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து அடைவார்கள். யாரு? ஒருத்தர் தூய பக்தி சேவையை வந்து அடையும் பொழுது. எக்ஸாம்பிளா நம்ம பிரபுபாதரை எடுத்துக்கலாம், இல்லையா? 2 முறையா 3 முறை வந்து அவர் கப்பல்ல போகும்பொழுது அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, இல்லையா? டில் ஹி ரீச்சஸ் அமெரிக்கா வரைக்குமே. சோ அப்படி முதல் கேண்டோ எழுதின பிறகு கூட அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் போய் இந்தியாவுக்கு வந்துட்டார். அவர் வந்து மீண்டும் வந்து யுஎஸ்க்கு போவாரான்றதே ஒரு கேரண்டி இல்லாம இருந்த நிலை இருக்கு, இல்லையா? சோ அப்படி அப்பயும் ஒரு வாட்டி ஹார்ட் அட்டாக் அவருக்கு வந்ததுன்னு சொல்றாங்க. சோ அப்படி நம்ம வந்து எந்த சூழ்நிலையும் யாருக்கு என்ன உபாதை வரும்ன்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா பக்தியில போகும்பொழுது அவங்க வந்து பாடிலி பிளாட்ஃபார்ம், மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் போயிடுவாங்க. அப்ப இந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல எது நடந்தாலுமே அவர்கள் அதை சங்கடத்துக்கு சங்கடமாவே கருத மாட்டாங்க. இப்ப நம்ம ஒரே நிமிஷம். ஹலோ ஹலோ, I am in a meeting, ma. I am in a meeting. After that, I will do. Today, even if you will, there is no one to collect here. Everyone has left, actually. Okay, tomorrow morning, you can send maybe around 10 o'clock or 11 o'clock. Yours is Tuesday and Wednesday holiday. Then you can, if you want, you can deliver. I will take it up. But after my meeting, I will transfer it.
Okay, I will do the transfer, but please deliver it actually. Yeah. சுபதா, சுபம் அப்படின்றோம் இல்லையா, சுபதா அனைத்து மங்களங்கள், இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ என்னோடில நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். நாம லெவல் 3ல பண்ண மாதாஜி. லெவல் 3ல நாம இதை நீட்டா படிச்சுட்டே வந்தோம் ஆமா, இல்லையா. அத நான் எழுதி வச்சிருக்கேன். அதான் ரெஃபர் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, மோக்ஷ லகு கிருத் அப்படின்னாக்கா எழுதி நானும் வச்சேன் மாதாஜி, அதான் தேடுறேன். நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ். மோக்ஷா லகு கிருத் அந்த 6 விதமான கீழேயே வந்து டாபிக்ஸ் எல்லாமே டீட்டெயிலா நம்ம பக்தி ரசாமிரத சிந்து பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். இந்த பிபிடி இருக்கிற அளவுக்கு நீங்க படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுங்கோ. ஆனா டீடைல் ஸ்டடி இன்னும் ஆல்ரெடி நான் ஒரு ரவுண்ட் எடுத்திருக்கேன் உங்களுக்கு, அடுத்து ராதிகா மாதாஜியும் ஒரு ரவுண்ட் எடுத்திருக்காங்க இல்லையா. சோ நான் இப்ப 3வது ரவுண்டா இப்ப வந்து நீங்க வர்றது வந்து 3வது ரவுண்டு பக்தி ரசாமிரத இந்த பக்தி சாஸ்திரில இதோட நீங்க இதுக்கு மேல வந்து பிஆர்எஸ் எங்கேயும் படிக்கிறது இல்லை, இதோட லாஸ்ட் 3 தடவை படிச்சுட்டோம், நல்லாவே படிச்சுட்டோம். மோக்ஷ லகு கிருத் வந்து டிசைட்ஸ் ஹாப்பினஸ் ஆஃப் லிபரேஷன். ஆமா, டிரைட் லிபரேஷன் அப்படின்னா மோட்சம் கூட அவங்களுக்கு வந்து பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க, அதை விட இன்னும் ஹையஸ்டா போறோம். சுதுர்லபான்னா இது வந்து மிகவும் அரிதானது இல்லையா, அடையிறது வந்து, அதாவது தூய பக்தி சேவை அடையிறது வந்து மிக மிக அரிதானது என்றது சுதுர்லம். சாந்திரானந்திர விஷேதாத்மா. சோ இது வந்து ஆனந்தம், பேரானந்தம், அதாவது ரொம்ப அந்த ஆனந்தத்தினுடைய அளவு வந்து நம்மளால மெஷர் பண்ண முடியாது, அவ்வளோ ஆனந்தத்தை வந்து வாரி வழங்கும். லாஸ்ட் ஒன் தான் கிருஷ்ணா ஆக்ரஷன், அதாவது இட் வில் அட்ராக்ட் கிருஷ்ணா, வி கேன் பர்ச்சேஸ் கிருஷ்ணா ஆல்சோ. கிருஷ்ணரையே விலைக்குவாங்க. எதுக்கு எடுத்துக்காட்டு யாருன்னா அர்ஜுனர் தான் இல்லையா, இல்லைன்னா பார்த்த சாரதியே ஆயிருக்க மாட்டார் பகவான் அவருக்கு. சோ மூடன் மிஷன் ஆஃப் சில பிரபுவாதா அபவுட் தி பிராக்டிஸ் ஆஃப், இது ஆல்ரெடி நம்ம வந்து பகவத்கீதையிலாவே பகவத்கீதையிலும் படிக்கிற வர்ணாசிரமம் மீண்டும் இந்த சாப்டர்ஸ்லயும் என்னோடிலையும் நம்ம வந்து படிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நீங்க நான் மறுபடியும் அதை பெருசா ரிவிஷன் பண்ணணும்ன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க ஒரு முறை டிஃபரன்ஸ் பிட்வீன் வைதி ஆனந்தமானுகா பக்தி உங்களுக்கு இப்பதான் சொன்னேன். பிராக்டிஸ் பண்ணும்போது எந்த உறவு முறையுமே இருக்காது வைதி பக்தியில. ஆனா சடனா ஒரு முறை வந்து பகவான் கிட்ட வந்து அந்த பாவத்தை வந்து வெளிப்படுத்துவோம் இல்லையா, அதுதான் வந்து ராகனுக்கா பக்தி இல்லையா. சோ ரிலேஷன்ஷிப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும். அடுத்து பாவத்தினுடைய நிலைகளை பற்றியும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ பாவம் வந்து பாவமும் இருக்கு, இன்னும் நாம அந்த பாவத்துக்கான பலனை அனுபவிக்காம இருக்கிறது, அதாவது அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், இனிமே ஃபியூச்சர்ல தான் அனுபவிக்கும், அதுதான் ஆப்ராரப்த நிலை. இப்போ நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறது வந்து பிராரப்த நிலை. சோ எல்லா பாவங்களுமே வந்து எங்க போய் சேரும், அதாவது சாக்கு பையில போய் அரிசி கூட்டி வச்சிருக்கிற மாதிரி வந்து பாவங்கள் எல்லாமே இந்த கூட்டத்துல வந்து சேரும். ஆமா, சோ அதாவது இந்த பீஜம், அதாவது வந்து நம்ம மனசுல வந்து ஒரு தவறு இழைக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு திருடன் வந்து என்ன பண்ணுவான், அந்த வீட்டுல போய் கொள்ளை அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான், அந்த ஆசையை வளர்க்குறான் பாருங்க, அதுதான் பீஜம். பீஜம் வந்து அப்புறமா அவன் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவான் இல்லையா, அந்த பாவ செயல் அது எல்லாமே போய் எங்க சேரும், கூட்டத்துல போய் சேரும். கூட்டத்துல சேர்ந்த பிறகு நாம எப்ப எந்த காலத்துல அனுபவிக்கணுமோ அதற்கேற்ற ஒரு உடலை பெற்று இந்த பிரபஞ்சத்திற்கு வரும். அந்த அனுபவிக்கக்கூடிய நிலைதான் வந்து பிராரப்தம். இன்னுமே தான் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறது வந்து ஆப்ராரப்தம். அதனுடைய பலன்கள் தான் நாம ஃப்ரூட்ஸா இப்போ வந்து அனுபவத்துல வந்து பார்த்துட்டே இருக்கிறது இல்லையா. சோ நாம இப்போ சாதன பக்தி அனுஷீலனம் கல்டிவேஷன், அதாவது சாப்டர் 2ல இருந்து 14 சாப்டர் வரைக்குமே நாம சாதன பக்தி பற்றி தான் படிப்போம். அதுலயும் வந்து வைதி பக்தி வந்து வைதி சாதன பக்தியில 64 விதமான செயல்கள் பற்றி நாம படிப்போம். 10 வந்து டூஸ், அதாவது எதெல்லாம் செய்யத்தக்க செயல் எதெல்லாம் செய்யத்தகாத செயல்னு 10 ஐட்டம்ஸ் இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய 44 ஐட்டம் வந்து நம்ம வந்து இன்னும் அதனுடைய டீடைல்ஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பா படிப்போம். இங்க ஹைலைட்டடா இருக்கு. சோ இதெல்லாம் இத்தனை டிவிஷன்ஸ்ன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து ராகவனுக்கு சாதன பக்தி வந்து ஸ்பான்டேனியஸா சடனா நம்ம பகவான்கிட்ட வந்து உறவுமுறை, நாம எல்லாரும் கூட அப்படிதான் பகவான்கிட்ட உறவுமுறை எல்லாம் எதுவுமே இல்லாம தான் நம்ம இந்த பகவத்கீதைக்கு வந்தோம் இல்லையா. சோ டெம்பிள் என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஈடுபாடு வந்து அவ்வளவு கிடையாது, இது நம்ம கண்டிப்பா ஒத்துக்கணும். நைவேத்தியம் பண்ணும்போது நமக்கு பகவான்கிட்ட ஈடுபாடு வந்திருக்கோம் ஆரம்ப காலகட்டத்துல? கண்டிப்பா கிடையாது. நைவேத்தியம் பண்ணணும், பக்தியோட அதை வச்சிருப்போமே ஒழிய அன்பு கொண்டு நாம அந்த இடத்துல வச்சிருக்க மாட்டோம். பயம் இருக்கும் நம்ம இல்லையா, தப்பு பண்ணிடக்கூடாது, இதெல்லாம் யோசிப்போம்.
பிரேம வரும்போது நமக்கு அந்த பயம் எல்லாம் இருக்கா இல்லையா? பகவான் மீது ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணும்போது நமக்கு பயம் இருக்கா? சோ அந்த மாதிரி சடனா வந்து பகவான் மீது பிரேமை கொள்ளும் போது அது ராகனுக பக்தி. அது சாப்டர் 15-16 சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 கிளாஸஸ் ஆஃப் டிவோட்டிஸ், கனிஷ்டா, மத்தியமா அண்ட் உத்தம அதிகாரி பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ எலிஜிபிலிட்டி ஃபார் அக்செப்டிங், பிராக்டிசிங் அண்ட் அட்வான்சிங் இன் சாதன பக்தி. எலிஜிபிலிட்டி ஃபார் அக்செப்டிங், சோ நம்ம பக்தியை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கின்றோம். சோ அந்த பக்தியில வந்து பக்குவம் அடையிறது இல்லையா? சோ ஒரு குரு வந்து சிஷ்யர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி எப்போ வரும் இல்லையா? அடுத்து நம்ம வந்து பயிற்சி செய்யறது, மேலும் வந்து சாதன பக்தியில முன்னேறது. The superiority of devotional service over liberation and describe a devotee's attitude towards liberation. அதாவது superiority of devotional service, அதாவது தூய பக்தி சேவை வந்து மோட்சத்தையுமே வந்து கடந்து விடுகின்றது. மோட்ச நிலைய கூட ஒரு சாதாரண மனிதன் தான் மோட்சத்தை விரும்புவான் இல்லையா? அதற்காக பிரயத்தனம் பண்ணுவான், பக்குவம் அடைன்னு நினைப்பான். ஆனா தூய பக்தன் வந்து மோட்சம் அவனுக்கு வந்து வாயில் காவலிலே காத்துன்னு இருக்குமா, அதையுமே சர்பாஸ் பண்ணி போயிடுவான். மேலும் அவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், அவனுடைய செயல்தன்மை எப்படி இருக்கும்னா, அதாவது இந்த பக்தி, அதாவது லிபரேஷன், மோட்சத்தை பத்தி அவன் பெருசா எதிர்பார்க்க மாட்டான் இல்லையா? எப்படி நம்ம பில்வமங்கல தாகூர் வந்து அவருக்கு மோட்சம் வந்து வாயில் காவலிலே காத்துட்டு இருந்தாலும் அவர் எப்பொழுதுமே பகவானுடைய திருத்தொண்டுக்கு செயல்படுத்தணும்னு இருந்தார். இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து சிக்ஷாஷ்டகத்திலயும் வந்து ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு இல்லையா? சோ இண்டிபெண்டன்ட் நேச்சர் ஆஃப் த பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதனுடைய தனித்தன்மையை பற்றி பார்க்கிறோம். இதெல்லாம் இத்தனையுமே வந்து இந்த இதுல வந்து படிக்க போறோம். சோ பாவ பக்தி பற்றி பார்க்கிறோம். 9 symptoms ஆஃப் பாவ பக்தி பத்தி சொல்றாங்க. நாட் டு வேஸ்ட் டைம். பாவ பக்தியில இருக்கிறவங்க வந்து, அதாவது சாப்டர் நம்பர் 17 இருந்து 18 அந்த 2 சாப்டர் வந்து பாவ பக்தி, 19 வந்து பிரேம பக்தி. 9 விதமான, அது 9 விதமான அறிகுறிகளை பற்றி படிக்கிறோம் பாவ பக்திக்கு. அதாவது காலத்தை வந்து வீணடிக்க மாட்டாங்க. ப்ரிசர்விரன்ஸ் அப்படின்னாக்கா நம்ம வந்து எப்பவுமே வந்து ஸ்திரத்தன்மையோட நம்ம வந்து இருக்கிறது. ஸோ நம்ம வந்து ஒரு நிலையில வந்து இருந்துட்டே இருப்போம். இப்போ ஒரு வாட்டி நம்ம ரொம்ப பக்தியில வந்து ஈடுபாடோட செயல்பட்டிருப்போம். இன்னொரு சமயத்துல நாம வந்து வள்வள்ளன்னு சொல்லிட்டு நாய் மாதிரி விழுவோம் இல்லையா? ஸோ தெர் இஸ் நோ ப்ரிசர்வரன்ஸ், இல்லை, கன்சிஸ்டன்சி கிடையாது நமக்கு இல்லையா? அந்த கன்சிஸ்டன்சி கண்டிப்பா வச்சுக்கணும். அதான் ஸ்திரத்தன்மையோட செல்றது. டிட்டாச்மெண்ட், பௌதீகத்துல இருந்து நாம பௌதீகத்தினுடைய இதுல எல்லாமே வந்து துறந்து இருத்தல், அப்படிப்பட்ட தன்மை. தற்பெருமையற்ற தன்மை, ஹோப் அகெயின்ஸ்ட் ஹோப், அதாவது நம்பிக்கையின் மீதே நம்பிக்கை இல்லையா? நம்முடைய நம்பிக்கை யாரு? எல்லாம் வல்ல இறைவன், அவர் மீதே நம்பிக்கை கொள்றது, அதுதான் முக்கியம். இன்டென்ஸ் ஈகர்னஸ் அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாத அந்த அளவுக்கு வந்து ஆர்வம் பக்தியில வந்து இருக்கிறது. கான்ஸ்டன்ட் டேஸ்ட் ஃபார் சாண்டிங், நாம ஜபங்கள்ல வந்து ருச்சி காண்றது. அடிக்ஷன் டு குளோரிஃபை கிருஷ்ணாஸ் குவாலிட்டிஸ். எஸ், நம்ம எல்லாருக்குமே ஒரு அடிக்ஷன் இருக்கும் இல்லையா? யாரையாவது ஒருத்தர் புகழ்ந்துட்டு தான் இருக்கும் நம்ம வாழ்க்கையில. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வீட்டுல ஒரு குழந்தை நல்லா மார்க் எடுத்துட்டு ஒரு பெரிய கல்விக்கு போனா நம்ம திருப்பி எல்லாருக்கிட்டையுமே என் பொண்ணு இப்படி, என் பையன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா பெருமையா சொல்லிக்குவோம் இல்லையா? அந்த அடிக்ஷன் குளோரிஃபிகேஷன் வந்து நமக்கு உண்டு. அது மாதிரி பகவானுடைய குளோரிஃபிகேஷனை வந்து அடிக்ஷன் மாதிரி, பகவான் தான் மேன்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யாரை பார்த்தாலுமே பகவானுடைய புகழாரங்களை சூட்டுறது, அதுக்கு அடிமையாகிறது. லவ் டு லிவ் இன் த தாம், அதாவது இந்த புனித ஸ்தலங்கள்ல இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் வாழணுன்றதுக்காக விருப்பம் கொள்ளுதல். இப்படிப்பட்ட அறிகுறிகள் எல்லாமே வந்து பாவ பக்தியில வருமா? ஸோ இதுல நமக்கு ஏதாவது இருக்கான்னு நம்ம கண்டிப்பா சர்ச் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ 4th வேவ் வந்து, அதாவது பிரேம பக்தி, அது 19வது சாப்டரு. ஸோ பிரேம பக்தி வந்து பாவ பக்தியிலிருந்து அடுத்த நிலை தான் வந்து பிரேம பக்தி. இது வந்து குருவும் மற்றும் வந்து கடவுளை கருணையால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கப்பெறும். பிரேம பக்தி எல்லாருக்குமே கிடைக்காது. ஏன்னா கிருஷ்ணரே விலைக்கு வாங்கிடுவோம் நம்ம. அதனால வந்து சாமானிய பகவான் வந்து மோட்சத்தை கொடுத்துருவார். ஆனா இந்த மாதிரி தானே வந்து அவருக்கு பணிவடை செய்யக்கூடிய அந்த செயல் கண்டிப்பா அவர் வந்து குவாலிட்டி ஆஃப் த டிவோட்டியை வச்சுதான் அது கிடைக்கப்பெறும். வைத்திய சாதன பக்தி வந்து ஐஸ்வர்யம், வைகுண்டம் இந்த மாதிரி இடத்துக்கு போறது. ராகானுகா பக்தி வந்து கோலோகம்,
அதோ ஸ்ரத்த ததா சாது சங்காதா பஜன கிரியா. அதாவது நம்ம ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியா இல்லையா, அனர்த்த நிவர்த்தி. அடுத்து வந்து ருச்சி நிஷ்டா. ஆசக்தி, நிஷ்டா ருச்சி ஆசக்தி பாவா பிரேமா இல்லையா, பிரேமா. இந்த 8. சோ இத்தனையுமே வந்து நம்ம படிச்சுட்டு வரோம் இல்லையா. இத பத்தி எல்லாம் நம்ம படிப்போம். இது வந்து இன்ட்ரடக்ஷனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது செஷன் 1. நீங்க டீட்டெயிலா வாட்சினே வாங்கும். ஆனா டீடைல் ஸ்டடி எனிவே நம்ம பண்ணிட்டே இருக்கோம். நீங்க அதை அப்படியே கேட்சப் பண்ணிக்கலாம். ஈவன் தோ நீங்க பக்தி சாஸ்திரி முடிச்சாலுமே நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, நம்ம கிளாஸை விட்டுடாதுங்க. ஸோ இது வந்து லெசன் பிளான்னா இப்படிதான் வந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் இதெல்லாம் பிளான் பண்ணி இத்தனை நிமிஷத்துக்குள்ள இதெல்லாம் நம்ம எக்ஸிகியூஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான லெசன் பிளான். ஓகே, இப்போ வந்து 6 விதமான ஷட் கோஸ்வாமிகளை பற்றி தெரிஞ்சு, இந்த ஷட் யாரு இவங்க யாரும் நம்மளால வேறுபடுத்தி காண முடியாது. ஆனா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை போல ஒருத்தர் இருக்காங்க. இதுல யாரு கோஸ்வாமி, இதுல யாரு ஜீவ கோஸ்வாமின்னு நம்மளால கண்டிப்பா தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனா 6 கோஸ்வாமிகள் அப்படின்னு மட்டும் தெரியும். சோ நானா சஸ்திர விசார் நைக்க நிபுணோ சத்தர்ம சமஸ்த பாகௌ லோகானாம் ஹிதகாரிணௌ திரிபுவனே மான்ய சரண்யகரௌ ராதா கிருஷ்ண பாதாரவிந்தே பஜனானந்தேன மதாலி வந்தே ரூப சனாதனௌ ரகு யுகௌ ஸ்ரீ ஜீவ கோபாலகௌ. அதாவது அவங்கள பத்தி சொல்றாங்க. இதுல வந்து 6 பற்றி இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்படும். சோ இந்த ஐ ஆஃபர் மை ஹம்பிள் ஒபேசன்சஸ் டு, நம்ம எல்லாரும் இந்த 6 கோஸ்வாமிகளுக்கு பணிவான நமஸ்காரங்களை கண்டிப்பா தெரிவிச்சுக்கணும் இல்லையா. சோ பாம் ஓ அப்படின்னு ஒரு உங்களுக்கு ஷார்ட் இருக்கும் இல்லையா. ப்ளீஸ் அக்செப்ட் மை ஹம்பிள் ஒபேசன்சஸ் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ ஷார்ட் ஃபார்ம்ல வருது. ப்ளீஸ் அக்செப்ட் பிஏ இல்லையா, ஐ ஹம்பிள் ஹெச் ஒபேசன்சஸ் ஓ. இது போட்டிருப்பாங்க நிறைய ஷார்ட் ஃபார்ம்ஸ் இப்ப எல்லாமே. அந்த மாதிரி நம்ம பக்தி ரசாமிரதம் இருந்து வாசிக்கிறதுக்கு இந்த 6 கோஸ்வாமிகளுடைய கருணை கண்டிப்பா தேவை. அதனால நாம என்ன பண்ணணும், வி ஷுட் ரெஸ்பெக்ட் தெம். அவங்களுடைய பாதார விந்தத்துக்கு நாம பணிகின்றோம். சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாததாச கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, கோபால பட்ட கோஸ்வாமி. நம்ம ஸ்ரீரங்கத்துல இருந்து போனவர் வந்து கோபால பட்ட கோஸ்வாமி தானே? கரெக்ட். ஸ்ரீரங்கத்துல இருந்து நானு போன வாரம் புதன்கிழமை அங்க போகும்பொழுது அந்த கோபால பட்ட கோஸ்வாமி தான் நினைச்சிருந்தாங்க. அதான் சைத்தன். ஓகே ஓகே ஃபைன். வெரி அங்க ஒரு பார்த்தசாரதி டெம்பிளும் உண்டு. அதுக்குள்ள நிறைய டெம்பிள். எல்லாரும் ஸ்ரீரங்கம் டெம்பிள் போயிருக்கீங்களா? அதை நம்ம சுத்தி பார்க்கணும்னாலே ஒரு நாள் கண்டிப்பா தேவை. அதுக்கு 6 அமர அது ஆக்சுவலி. அப்புறம் ஆழ்வார்கள் எல்லாம் கூட இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பக்கமா போகணும்னாங்க. நானு போகல, வந்துட்டேன். நான் டைம் இல்லைன்றதுக்காக. சோ நம்ம போனோம்னா சைத்தன்ய மகாபிரபு அங்க வந்தது இதெல்லாம் பத்தி கூட நம்ம கண்டிப்பா சொல்லுவாங்க. who are very expert in scrutinizingly studying all revealed scriptures இல்லையா. இவங்க எல்லாம் அதாவது வேத விற்பன்னர்களாக இருந்தார்கள். அதனால அவங்களுக்கு வந்து வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்றதெல்லாம் நல்லா தெரியும். with the aim of establishing eternal relation, நித்தியமான அந்த அதாவது தர்மமான கோட்பாடுகள், அதனுடைய நோக்கம் என்ன என்பதை வந்து அவங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய நன்மைக்காகத்தான். So they are honored all over the 3 world. இந்த மூவுலகங்களிலுமே அவர்கள் வந்து புகழப்படுகிறார்கள். And they are worth taking shelter. அவர்களுடைய பாதங்களில் நாம் தஞ்சமடைவது என்பது நம்முடைய பாக்கியமாகிறது இல்லையா. Because they are observed in the mood of gopis. கோபியர்களுடைய மனசு அந்த நிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் engaged in the transcendental loving service of ராதா கிருஷ்ணன். அதாவது ராதாகிருஷ்ணருடைய தெய்வீகமான பரிமாற்றங்கள்ல வந்து அவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் அநேக புஸ்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்காங்களாம். சோ வாட் இஸ் ரிலிஜன் இல்லையா, நானா சஸ்திர விசார் நீக்கை நிபுணவ் சத்தர்மா சமஸ்த பாகௌ. சோ
எதற்கு? லோகானாம் ஹித காரினவ், அதாவது அவர்கள் இந்த they are simply doing welfare activities for the people in general. அதாவது வெறுமனே சேவை செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் the society was not so much degraded. அந்த காலத்துல வந்து அவ்வளவு மோசமான நிலையில இல்லை, இப்பதான் மோசம். இதை விட இன்னும் மோசமா இருக்கும் வருங்காலம் என்று. நம்ம காலமே பெட்டரா தோணும். இட்ஸ் a golden age of Kali. As soon as you give the evidence from the Vedic literatures, they would accept. இல்லையா? இப்ப நம்ம ஒருத்தரை வந்து வேதத்துல வந்து விற்பனரா இருக்கார் அப்படின்னாக்கா நம்ம அதை புரிஞ்சுண்டு அதற்கான வியாக்கியானத்தை தெரிஞ்சுண்டு நாம அடுத்தவர்கள் கேட்க சொல்லும் பொழுது அது தவறு இருந்தால் கண்டிப்பா அங்க வந்து அவங்களுக்கு வந்து அதனோட உண்மையான தாத்பரியத்தை நம்ம சொல்லணும் இல்லையா? So these Goswamis were research Vedic literature, Samaveda, Atharvaveda, Rigveda, இல்லையா, உபனிஷத்கள், வேதாந்த சூத்ராஸ், அடுத்து மகாபாரத், பாகவதம், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா வாசிக்கணும். ஸோ யூல் ஃபைண்ட் இந்த பக்தி ரசாமிரத அதுக்கான மூலக்கூறுகள் எல்லாமே இதுல வந்து சொல்லியிருப்பாங்க, ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. மேலும் இந்த சொசைட்டி வாஸ் நாட், இது படிச்சுட்டோம் இல்லையா, இப்ப நம்ம மங்களாசாரணம் பாடுறோம் இல்லையா, அதுல வருது ஸ்ரீ சைத்தன்யம் அனுதிஷ்டம் ஸ்தாபிதம் ஏ ஸ்வயம் ரூபா கதா மையம் சதாத்வா பதாண்டிகம். ஸ்வயம் ரூபா, ரூபா என்பது ரூப கோஸ்வாமி அவர்கள் தான் குறிக்கிறது. சோ இங்க பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே வந்து அவங்க எழுதுவாங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு அந்த மரத்துக்கு கீழே இருக்க மாட்டாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரத்துக்கு கீழே இருப்பாங்க. ரூப கோஸ்வாமி Prabhupada, who has established within this material world the mission to fulfill the desire of Lord Chaitanya. Chaitanya Mahaprabhu சங்கீர்த்தன யக்ஞத்தை கொண்டு வரணும்னாரு. அதற்காக இவரும் வந்து அநேகமாக கடினமான சூழ்நிலை அதை நிலைநிறுத்துவதற்கான மார்க்கத்தை எடுத்துட்டு வந்தார். ஸ்வயம் ரூபா ததா மையம் ததா ஸ்வ பதாண்டிகம் இல்லையா, எப்ப வந்து அவருடைய திரு பாதங்கள்ல வந்து கமல பாதங்களில் நமக்கு வந்து தஞ்சம் கிடைக்கும் அப்படிங்கிற கொஸ்டின். பக்தி தத்வா, கிருஷ்ண தத்வா, ரச தத்வா, அதாவது சைத்தன்ய சரிதாமிரதம் நீங்க கூட படிச்சுன்னே இருப்பீங்க, டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யாலையும் வந்து இதை படிச்சிருப்பீங்க இல்லையா. சோ பக்தி ரசாச்சாரியா, இவருக்கு பெயர் வந்து பக்தி ரசாச்சாரியா, அவர் நாம ஹரிதாஸ் தாகூர், இவர் வந்து பக்தி ரசாச்சாரியா. ஏன்னா ஒன் ஹூ நோஸ் த எசன்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், இஸ் ஃபேமஸ் ஃப்ரம் பக்தி ரசாம்னு சிந்து இஸ் த சயின்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. அதாவது சேவையினுடைய மகத்துவம், வழிமுறைகள் இல்லையா, அதனுடைய சயின்டிபிக் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் பை ரீடிங் திஸ் புக் கேன் அண்டர்ஸ்டாண்ட் த மீனிங் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். அதாவது இந்த புஸ்தகத்தை வாசிக்க நம்ம வந்து அதாவது இந்த தூய பக்தி சேவையினுடைய கருத்து என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதியில 5th chapter 203 purport மீனிங் தான். நெக்ஸ்ட் கௌர தீபிகா அப்படிங்கிறது புக். ஆக்சுவலி ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் வந்து அவரை வந்து ரூப மஞ்சரியா பக்தி ரசாமிரத சிந்து இஸ் த மோஸ்ட் ரூப கோஸ்வாமி, அதாவது அதுதான் வந்து மிக உயர்ந்த புஸ்தகமாக கருதப்பட்டதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டு. சிக்னிபிகன்ஸ் ஃபார் த ஃபாலோ ஆஃப் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபுவை வந்து யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அதனுடைய முக்கியத்துவம், அந்த பக்தர்கள் முக்கியத்துவத்தை பற்றி இந்த இடத்துல படிக்கப்படும். இப்ப நாம எல்லாருமே we can call the society as ISKCON. முன்னாடி வந்து லீக் ஆஃப் அந்த இதுலதான் இருந்தது இல்லையா, லீக் ஆஃப் நேத்து தானே படிச்சோம் நம்ம. சோ அந்த மாதிரி டைட்டில் கீழே தான் இருந்துச்சு. முதல்ல பாம்பேல ஸ்டார்ட் பண்ணும்போது லீக் ஆஃப் டிவோட்டிஸ் சம்திங் என்ன இருக்கு, அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண அந்த இது வந்து சொல்லப்பட்டது. ஸோ playfully when he first coined the acronym, we can call our society ISKCON. He had initiated the legal work of incorporation that spring while still living on the boundary. But even before Prabhupada had been talking about this International Society for Krishna Consciousness, and so letters into India and in the Village Voice. அதனால தான் நம்ம வந்து it appeared in letters to India and in the Village Voice. The friend had suggested the title that would be sound better than to the familiar to Western.
இல்லையா? கிருஷ்ண இயக்கம் என்றாலே அது நம்முடைய பாரம்பரியத்துக்கு சம்பந்தப்பட்டதுதான். அதனால முதல்ல காட் கான்சியஸ்னஸ் சொன்னாங்க. அப்ப காட் என்பது ஒரு ஜெனரிக் நேம் இல்லையா? சோ நம்ம தான் கிளியரா படிச்சுட்டே வரும். பூலோகம் இருக்கு ஹையஸ்ட், வைகுண்டத்தை விட பகவான் தான் எல்லாருமே தோன்றியது, கிருஷ்ணர்ல இருந்து தான் எல்லாம். வை கான்ட் வி கால் இட் அஸ் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து மாத்தினாங்க. And if Westerners did not know the Krishna as God, then the International Society for Krishna Conscious would tell them by spreading his glories. இல்லையா? பகவானுடைய புகழாரங்களை சூட்டியாவது அவங்க அதை தெரிஞ்சுக்க முயலும். In every town, Krishna consciousness was Prabhupada's own reading of phrase from Srila Rupa Goswami Padavali. Verse written 16th century ரூப கோஸ்வாமியுடைய பாத்தியவழியில சோ கிருஷ்ண உணர்வை பற்றி எழுதியிருக்காராம். அது பேஸ்ட் தான் அவர் கொடுத்திருக்காரு. கிருஷ்ண பக்தி ரச பவிதா, அதுதான் அந்த வேர்டு. டு பி அப்சர்வ்ட் இன் த மெல்லோ டேஸ் ஆஃப் எக்ஸிக்யூட்டிங் டிவோஷனல் சர்வீஸ் டு கிருஷ்ணா. அந்த தெய்வீகமான அந்த செயல்ல வந்து ஈடுபடுறது, பகவானுக்கு திருத்தொண்டு புரியறதுக்காக. இதை வந்து ஸ்ரீல ரூபம், அதாவது ஸ்ரீல பிரபு லீலாமிர்தத்திலிருந்து எடுத்திருக்காங்க. அதை எழுதினவர் சட் ஸ்வரூபதாஸ் கோஸ்வாமி என்பதை நாம படிச்சிருந்தோம். மேலும் வந்து தட் பக்தி ரசாமிரத சிந்து, த சான்ஸ்கிரிட் வேர்ட், வி ஹாவ் a ஷார்ட் கட் டிரான்ஸ்லேஷன் இல்லையா? அதாவது அதனுடைய வியாக்கியானம் மிக அந்த இடத்துல வந்து ரொம்ப சிம்பிளா தான் பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்கார். ரூப கோஸ்வாமிஸ் பர்பஸ் இஸ் டு பிரசன்ட் த ஓஷன் ஆஃப் பக்தி ரசா. ஓஷன் ஆஃப் பக்தி ரசா நம்மளால கண்டிப்பா பயிற்சியடைய முடியாது. அட்லீஸ்ட் சில துளிகளையாவது நாம வந்து மேம்படுத்தணும். ரசா என்றால் த ஸ்வீட் பார்ட், உன்னதமான ஒரு குவாலிட்டி ரசா இல்லையா? இந்த ஜூஸ், அது எக்ஸாம்பிளா வந்து இந்த இடத்துல ஜூஸ் கொடுத்துருக்காங்க. இட் இஸ் ஜஸ்ட் லைக் ஓஷன், அது வந்து கடல் போன்று பெரியது. திஸ் ஓஷன் ஹாஸ் லிமிடேஷன் பட் தட் இஸ் அன்லிமிட்டட் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய கடலுக்கு வந்து கண்டிப்பா வந்து கரைகள் உண்டு, ஆனா அந்த இடத்துக்கு வந்து கரைகளே கிடையாது. ரொம்ப அற்புதமா விளக்கி இருக்காரு. இந்த கான்செப்ட் வந்து சொன்னாருன்னா, நம்ம பிரபுபாதர் வந்து பாம்பேல வந்து 1973 ஜனவரி மாசம் 10 இதை பத்தி சொல்லியிருக்காரு. பக்தி என்றால் பக்தி டிவோஷன், ரசா என்றால் வந்து மெலோ அல்லது ஸ்வீட் பார்ட் அப்படின்னு சொல்லப்படுற, அமிர்தா என்றால் அதாவது நெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நித்தியமா இருக்கக்கூடிய தன்மைக்கு தான் அமிர்தம் என்று சொல்வார். சிந்து என்றால் கடல். சோ அதனால இது நெக்டர் ஆஃப் டிவோஷன், பக்தி ரசாமிரத சிந்து அப்படின்னு சொல்லப்படுது. சைத்தன்ய மகாபிரபு கம்பேர்ட் பக்தி டு கிரேட் ஓஷன் இல்லையா? கடலுக்கு தான் ஒப்பிட்டார். When he was speaking before Rupa Goswami, he said, it is just like ocean. Please take a drop of it and you taste it and you will understand what is this ocean அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா இந்த சம்சார சாகரம் என்பது நமக்கு கடல் தான் இல்லையா? சோ மேலும் வந்து இந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இந்த சம்சார சாகரத்துல உழன்று இருக்குமா இல்ல பக்தியில வந்து செயல்பட்டு இருக்குமான்றது ஒவ்வொரு மனிதனுக்குத்தான் தெரியும் இல்லையா? நாம் எதன் மீது நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்கின்றோம். எஸ், நாம வந்து நம்முடைய கர்மங்களை நாம கண்டிப்பா செய்யணும், ஆனா எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்காமல் செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது எவ்வாறு அந்த பாவத்தை நாம பெருக்கிக் கொள்ள முடியும்னாக்கா, பக்தி செயல்ல ஈடுபட்டா மட்டும்தான் அந்த பாவத்தை நம்மளால பெருக்கிக் கொள்ள முடியும். சைத்தன்ய மகாபிரபு டிஸ்கிரைப் ஸ்மால் போர்ஷன் ஆஃப் பக்தி ரதாமிரத்தின் சிறிய பகுதியை வந்து சைத்தன்ய மகாபிரபு சொன்னதாக இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. பக்தி ஆர் டிவோஷனல் சர்வீஸ், தட் இஸ் ரசா, டேஸ்ட் இன் அமிர்தா அண்ட் இட்டர்னல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் every service has some attractive features which the servitor progressively honored. நாம கூட ஏதாவது ஒரு சேவை செய்ய போறோம், அதுல நமக்கு ஈடுபாடு இருந்தா அது இன்னும் கடைசி வரைக்கும் நம்ம எடுத்துட்டு போவோம். ஈடுபாடே இல்லைன்னா கண்டிப்பா நாம எடுத்துட்டு போக மாட்டோம். ஆனா அந்த இடத்துல நடந்த சேவைகள் எல்லாமே வந்து ஈடுபாடோடு செய்யப்பட்டதாக. திஸ் ஃபோர்ஸ் விச் டிரைவ்ஸ் த philanthropist, அது எப்படின்னா வறண்ட தத்துவவாதிகள் மற்றும் குடும்பஸ்தர்கள் மற்றும் வந்து சமுதாயவாதிகள், இவங்க எல்லாருமே ரசா என்ற ரூபத்துல வந்திருக்காங்க இல்லையா? அது கைண்ட் ஆஃப் மில்ல whose taste is very sweet, ரொம்ப ரொம்ப திதிப்பா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டது. சப்பல சுகா இல்லையா? போக தியாகம், ரெண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம சொல்லணும்னா டைரக்டா சொல்லணும்னா ஒரு அல்பமான ஒரு ஆசை நம்ம இல்லையா?
உன்னதமான ஆசையோடு இருக்கிற வழி அல்பமான ஆசையை நம்ம அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடாது. இந்த ரெலீஷ் ஆர் டேஸ்ட் ஆஃப் த புன்னேன் ரசா நாட் லாங் என்டியூர். அழகா சொல்லிட்டார். அதாவது இது வந்து பௌதீகத்துல வந்து நமக்கு ருச்சியை நம்ம வந்து நிறைய நாள் நம்ம நீடித்து வைக்க முடியும். போக தியாகம் இல்லையா? உணவை வந்து நாம தியாகம் பண்றதுனாக்கா எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவுதான் அருந்தணும். தேவைக்கு அதிகமாக நாம கண்டிப்பா அருந்தக்கூடாது. பக்திரசா ஓவர் இந்த மெலோ ரெலிஸ்ட் இந்த டிரான்சென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் லார்ட். நம்ம வந்து மீண்டும் மீண்டும் வந்து எவ்வாறு சஞ்சயன் வந்து எண்ணி பார்த்து இன்புற்றானோ அதே போன்றதுதான் பக்தி சேவை செய்யும் பொழுது சஞ்சயன் வந்து அதை கேட்டு வந்து இன்புறவில்லை. நாம் எல்லாரும் கூட அவருடைய இந்த லெக்சர்ஸ் எல்லாம் கேட்டு. ஹரே கிருஷ்ணா. எனி டவுட்ஸ்? கேக்குதுங்களா? நோ இஷ்யூஸ்? கேக்குது மாதாஜி, கேக்குது ஓகே. மாதாஜி. கேக்குது மாதாஜி, கேக்குது. So, yes, loving service does not finish with the end of life. இந்த பக்தி சேவை வந்து இந்த பிறப்போடையே அது முடியாது கிடையாது. இறுதி வரைக்குமே அது எடுத்து செல்லப்படும். எப்ப வரைக்கும் அந்த உயிர் வாழை வந்து விடுதலை அடையிலையோ அது வரைக்குமே அது இட்டு செல்லப்படும். And therefore it continues perpetually and is therefore called as அமிர்தா இல்லையா? சோ நம்ம உடல்ல கூட உயிர் விட்டு போன பிறகு அந்த ஆன்மா வந்து வேறு ஒரு உடலை ஏற்படுத்துறதுக்கு தயாராக செல்கின்றது இல்லையா? அது போன்றதான் அந்த உயிர் சென்ற பிறகு ஒரு டெட் பாடி தான் நம்ம. And that which does not die but exists eternally. அதாவது ஆத்மா என்றைக்கும் கொல்லப்படுவது கிடையாது. எப்பவுமே நித்தியமாக வாழக்கூடிய ஒன்றுதான். உடல் தான் நமக்கு அழியக்கூடியது இல்லையா? அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். எனி ஆக்ஷன் பெர்ஃபார்ம் ஃபார் த சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் கிருஷ்ணா. நாம் எந்த செயல் செய்தாலும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்திக்காக செயல்படணும் இல்லையா? சோ அவரை விடுத்து நம்முடைய சுயபலம் திருப்திக்காக செய்தால் நாம வந்து பாவத்தை தான் முன்கின்றோம் என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். So any action performed from the situation of Krishna in this transcendental bhakti rasa stage of life can be released perpetually. இல்லையா? அதாவது நம்ம ப்ரோக்ரஸிவா நம்மளால வந்து ரிலீஸ் பண்ண முடியும். When one is thus engaged in devotional service, all turn into enmity. So அதனால நம்ம வந்து பக்தி சேவையில வந்து ஈடுபடும் பொழுது வேறுபட்ட பாவங்களை நம்ம செயல்படும் போது இல்லையா? உன்னத பாவங்கள் செயல்படும் போது நமக்கு அது வந்து அதாவது டேர்ன்ஸ் இன்டு எட்டர்னிட்டி, நித்திய தன்மைக்கு வந்து அது மாற்றம் அடைகின்றது என்று அழகாக எடுத்துரை. ஜெனரலி நோன் அஸ் ரூப் அனுகாசன். எதுக்குன்னு கூட நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். யூ ஆர் ஃபாலோயிங் த ரூப கோஸ்வாமி. இந்த பிரசன்ட் கிருஷ்ண கான்சியஸ் பேஸ்ட் ஆன் த அத்தாரிட்டி ஆஃப் த, அதாவது ரூப கோஸ்வாமி அவருடைய வழிநடத்தல தான் நாம் எல்லாம். ஸோ இது வந்து ஒரு 30 minutes எக்ஸசைஸ். இப்ப ஸ்டார்ட் பண்ணாக்கா அது கண்டிப்பா வராது. இதை நான் காப்பி பண்ணிட்டு நான் கன்க்ளூஷன் வந்து நான் பண்றேன். ஸோ நீங்க வந்து வெள்ளிக்கிழமை இது பண்ணிட்டு இருக்காங்க 5 o'clock. நான் இது போடலைன்னாலும் அன்னைக்கு கிளாஸ் கண்டிப்பா சொல்லிட்டேன். மெசேஜ் வரல சொல்லக்கூடாது. ஓகே, கொஸ்டின் ஓகே சாட்ல போடுறேன். அது மோகன்தாஸ் மாதாஜி அட்டெண்டன்ஸ் சொல்லல நீங்க போடுங்க. நீங்களே நான் என்னோடது போட்டுட்டேன். போடுங்க. குரூப்ல இருக்கு மாதாஜி. ஓகே, எல்லாருமே அட்டெண்டன்ஸ் குரூப்ல இருக்கா? நீங்க கிளாஸ் குரூப்ல இருக்கு, முடிஞ்ச உடனே போட்டுடலாம். எதுக்கு இந்த பக்தி ரசாமிரத சிந்து எழுதப்பட்டது அப்படின்னு பக்தியை மேன்மையா சொல்றதுக்கு, பக்தி எவ்வாறு செய்தா இது பக்தி, இந்த பக்தி வந்து இந்த நிலையில இருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து ஒரு ரியலைஸ் நாலேஜ் பெறுவதற்காக தான் நமக்கு இந்த பக்தி ரசாமிரத சிந்துவே வந்து செயல்படும். சோ இதனால என்ன நடக்கும்னா, இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில வந்து நிம்மதி என்பது கிடைக்கும் இல்லையா? சமுதாயத்துல வந்து கிடைக்கக்கூடிய நிம்மதி. Even by such great attempts as United Nations, because we do not know the right method. The method is very simple. One has to understand the cool head. அதாவது நம்ம சுலபமான ஒரு எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் போறாங்க நம்ம பிள்ளைங்க. ஸோ டிக்கெட், அந்த ஹால் டிக்கெட்டோட கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா இமீடியட்டா கையெல்லாம் ஊற்றணும். சில பேருக்கு ஸ்வெட்டிங் வரும், எல்லாமே வரும் இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா ஓவர் கம் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து இந்த ஜீவனுக்கான
அதாவது எதற்காக இந்த ஜனனம் எடுத்தோன்றது வந்து யோசிக்க ஆரம்பிக்கும். திஸ் மெத்தட் இஸ் வெரி சிம்பிள், பட் ஒன் ஹாஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் இட் இன் எ வெரி கூல் ஹெட். அதாவது நிதான புத்தியுடைய மனிதராக செயல்படணுன்றது வந்து இன்டைரக்டா சொல்றாங்க. ஸோ பர்பஸ், இந்த பக்தி ரசாமృత சிந்தனுடைய நோக்கம் என்ன அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இட் டீச்சஸ் ஆல் மென், எல்லா மனிதர்களுக்குமே ஹவு டு பெர்ஃபார்ம் த சிம்பிள் நேச்சுரல் மெத்தட்ஸ் ஃபார் லவ்விங் கிருஷ்ணா த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதாவது கேவலம் வந்து நாம அதாவது பகவானுக்கு எவ்வாறு திருத்தொண்டு அன்பு பரிமாற்றங்கள் திருத்தொண்டு புரியறது இல்லையா. சோ இதெல்லாம் நம்ம நீட்டா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஏதாவது பர்பஸ் ஆஃப் த நெக்டர் ஆஃப் டிவோஷன் வந்து என்ன அப்படிங்கிறது வந்து விளக்கப்பட்டிருக்கு. நெக்டர் ஆஃப் டிவோஷன் இல்லாம பக்தியினுடைய லெவல்ஸ் எல்லாமே நமக்கு கண்டிப்பா புரியாது இல்லையா. அதற்காக தான் இதை வந்து பிரபுபாதர் வந்து மொழிபெயர்த்து எழுதிட்டார். இஃப் யூ லேர்ன் ஹவு டு லவ் கிருஷ்ணா, அதாவது நாம பகவானை அதாவது நேசிக்கிறதுக்கு நம்ம தயாரான, இட் இஸ் வெரி ஈஸி டு இம்ப்ளிமெண்ட் ஸ்பான்டேனியஸ் லவ் வித் எவ்ரி லிவிங். அவரையே நேசிக்க ஆரம்பிச்ச பிறகு நம்ம சுத்தி இருக்கிறவங்க யாரா இருந்தாலுமே அவர்கள் அனைவரையுமே நாம நேசிக்க ஆரம்பிப்போம். மேலும் அப்பீலிங், இங்க வந்து பிரபுபாதர் வந்து எல்லாருக்குமே அப்பீல் பண்றார், அதாவது கேட்டுக்கொள்கிறார். ஸோ கன்ஃபியூஸ்ட் மென் டு லேர்ன் த ஆர்ட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. அதாவது சங்கடமடைந்த மனிதன் வந்து இமீடியட்டா போயிருப்போ, அதாவது பகவானுக்கு எவ்வாறு திருத்தொண்டு புரியறது அப்படிங்கிற அந்த கலையை வந்து நம்ம கண்டிப்பா கத்துக்கணும் இல்லையா. எந்த பாவத்தோட உணவு படைக்கணும், பிரசாத நிவேதனத்தை படைக்கணும், எந்த பாவத்தோட அந்த அச்சமன் செய்யணும் இல்லையா, எந்த பாவத்தோட நாம ஜபங்கள் செய்யணும், எந்த பாவத்தோட வந்து கீர்த்தனங்கள் பண்ணணும், இப்படி எல்லா விஷயங்கள்லயுமே அவர் வந்து தெரிந்து கொள்கிறார். ஐ எம் ஷுர் தட் த ஃபயர் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இல்லையா, அதுதான் வந்து நம்ம படிக்கிறது. அதாவது இதுல சேதோ தர்ப்பணம் ஆர்ஜனம் அது ஒண்ணு. அடுத்து வந்து நம்ம காலையில மங்களாட்சி பாடுறோம் இல்லையா, சம்சார தாவா, அது எக்ஸாக்ட்லி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தினுடைய இதுதான் இது. ஃபயர் ஆஃப் மெட்டீரியல் பர்னிங் வித்தின் தேர் ஹார்ட்ஸ், அவங்களுடைய உள்ளங்கள்லயே வந்து எரிகின்றது. வில் பி இமிடியட்லி எஸ்டாப்ளிஷ்ட், அது வந்து அதாவது வெளியேற்றப்படுகின்றது என்று பொருள். இதை வந்து பெருசுப்படுத்தினாதான் தெரியும். ஒரு நிமிஷம் பெருசு பண்ணணும். சாரி, ஸ்லைட் ஷோ தான் பார்க்கணும். இந்த சர்க்கிளை வந்து நம்ம பெருசு பண்ணா இந்த சாதன பக்தி, ஜென்ரல் பக்தி, அடுத்து வந்து ரூபானுக பக்தி, ராகனுக பக்தி, அடுத்து வந்து ராகாத்மிகா, இதை வந்து பெருசு பண்ணணும். எப்படி பெருசு பண்றது? ஒரு நிமிஷம். என்ன எழுதிருக்குன்னு தெரியும், அதனாலதான் பார்த்தேன், எங்க அந்த ஆப்ஷனே கிடைக்கல. இதுலயே அந்த பிக்சர் கரெக்டா வரல. Copy this and paste as image, Mataji, and see if it's Copy paste without formatting. And okay. No, it won't come. Won't come. It's come. No, Mataji. Then you have to enlarge. Copy. Paste as image. Paste special and then image comes in. No. HTML format. Sometimes try HTML, sometimes it may come. அதுதான் வரல. வரல. ஏன்னா இது உங்களுக்கு இருங்க, ஸ்லைட் ஷோல பாக்குறேன் இருங்க. Better. ஒரு நிமிஷம். இதேதான் அங்க இருக்கிறது. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அதாவது ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத் இல்லையா. ஸோ ஈஸ்ட் தான் நம்ம படிக்கிறதே. இந்த ஜெனரல்ல வந்து சாதனை,
பாவ மற்றும் பிரேம. அதுக்கு அடுத்து சாதனைல 2 வகை. இதெல்லாமே ஹைலைட்டடா கிடைக்கும். அடுத்து வந்து ஒரு அலை வந்து வெறுமனே சாதன பக்தி பற்றி சொல்லும். இன்னொரு அலை வந்து வெறுமனே பாவ பக்தி பத்தி சொல்லும். இன்னொரு அலை வந்து வெறுமனே வந்து பிரேம பக்தி பத்தி சொல்லும். அது எந்த அலை என்பது இந்த இடத்துல பார்க்கலாம். முதல் 1 to 19 சாப்டர்ஸ் வந்து பகவத் பக்தி வேதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சாப்டருக்கு வந்து பூர்வ பாகம், ஈஸ்ட் இல்லையா, பூர்வ விபாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 19 சாப்டர்ஸ்ல நம்ம ஜெனரலா எல்லா விதமான பக்திகளை பற்றி நாம படிக்க போறோம். அடுத்து தட்சிணத்துல வந்து அதாவது சாதன பக்தி. ஸோ சாமானிய பக்தி என்பது இந்த சாதன பக்தியை தான் வந்து சாமானிய பக்தியா, ஜெனரல் கேட்டகரி சாமானியம். அதுல வந்து வைதி சாதனம், அடுத்து வந்து ராகனுக்கா சாதனம் வந்து வரும். ஓகே, அது வந்து டீட்டெயிலா படிக்கிறது வந்து 20வது சாப்டர்ல இருந்து 34வது சாப்டர் வரைக்கும் இருக்கும். அடுத்து பச்சிமா அப்படின்னாக்கா, பச்சிம் என்பது சவுத் இல்லையா. ஸோ சாரி, வெஸ்ட். பஷ்சிம் என்பது தக்ஷின் வந்து பூர்வ பக்ஷம், தக்ஷின். உத்தர தக்ஷின். ஆமா. பக்ஷம்ன்றது வந்து வெஸ்ட். இது வந்து தக்ஷின் வந்து சவுத். ஓகே, சவுத். முக்கிய பக்தி ரசா அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து 35வது சாப்டர் இருந்து 44வது சாப்டர் வரைக்குமே இந்த பாவ பக்தி பற்றி படிக்கும். அதுக்கப்புறம் கௌர பக்தி ரசா, இது வந்து இதுதான் பிரேமா. ஸோ அதாவது நம்ம பெருமாள் உடைய டெம்பிள் எங்க போனாலுமே 4 வாயில்கள் என்ற மாதிரி பாக்குறோம் இல்லையா, ஈஸ்ட், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்ட்டு. அது போலதான். ஸோ உத்தர பாகத்துல போகும்பொழுது நீங்க ஏன் எல்லாருமே உத்தர பாகத்துக்குள்ளதான் வெளியில இந்த ஆப்ஷன் நமக்கு கிடைக்கணும். ஸோ எப்பவுமே உத்தர பாகத்துல நம்ம வெளியே வந்தோம்னா அது மோட்சத்திற்கான மார்க்கம் அதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. ஸோ நம்ம வந்து இந்த ஜெனரல் வந்து கர்ம, அடுத்து வந்து ஜெனரல் வந்து நம்ம வந்து அதாவது 4 சதுர் புருஷார்த்தங்கள் பத்தி படிக்கிறோம் இல்லையா. ஸோ அது மாதிரிதான். அதாவது ஈஸ்ட் வந்து சத்வம், அடுத்து வந்து சவுத் வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அஜ்ஞானம் இல்லையா. அடுத்து வெஸ்ட் வந்து இது அர்த்தார்த்தி, அதாவது செல்வத்தை தேடுறவங்க, பக்தி இருக்கும் அவங்களுக்கு, ஆனா அர்த்தார்த்தி. ஸோ மோட் ஆஃப் பேஷன், இது வந்து மோட் ஆஃப் குட்னஸ். தக்ஷின் பாகம் வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், ஈஸ்ட் வந்து மோட் ஆஃப் குட்னஸ், அடுத்து வந்து வெஸ்ட் வந்து மோட் ஆஃப் பேஷன். இந்த 3ஐயுமே தவிர்த்து வர்றதுதான் வந்து above all the 3 is the உத்தர பாகம், அதாவது இது சொல்லுவாங்க என்னது, சவுத் நார்த். மோக்ஷான்னு சொன்னீங்க மாதாஜி அன்னைக்கு ஒரு நாள். ஆமா, மோக்ஷம். தர்ம அர்த்த காம மோக்ஷம். ஈஸ்ட் வந்து தர்மா, அர்த்த வந்து இது வெஸ்ட், அடுத்து வந்து காம வந்து சவுத், அடுத்து வந்து நார்த் வந்து மோக்ஷம். ஓகே, குறிச்சு வச்சுக்கோங்க. ஈஸ்ட் வந்து மோட் ஆஃப் குட்னஸ், இட் இஸ் அ தர்மத்தை பரிபாலிக்கிறவங்க. ஓகே, அடுத்து வந்து வெஸ்ட் வந்து அர்த்த, வெஸ்ட் வந்து அர்த்த செல்வம், மோட் ஆஃப் பேஷன். ஓகே, அடுத்து வந்து சவுத் வந்து புலன் நுகர்ச்சி, சென்ஸ் கிராட்டிபிகேஷன், அறியாமையில் இருக்கிறது, இக்னரன்ஸ். ஓகே, இந்த 3 வாயில்களை எடுத்துட்டு இன்னொரு வாயில் எது, உத்தரம் இல்லையா. அது வந்து இந்த 3 வாயில்களை, இந்த 3 குணாதேசங்களுக்கு அப்பாற்பட்டு, இந்த 3 செயல்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது அப்படின்னா above all. ஸோ விடுதலை அடைந்த தன்மை, அதனாலதான் அது பிரேமல வருது. ஓகே, ஸோ பிரேமல போகும்போது எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட நிலை. ஓவர்வியூ ஆஃப் பக்தி ரசாமிர்த சிந்து, இன்ட்ரடக்ஷன், 4 waves பத்தி சொல்லணும். இப்பதான் அதை பத்தி நம்ம படிச்சோம் இப்போ இல்லையா. சர்டன் கன்சர்ன்ஸ், ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ், எஜுகேட்டிங் டிவோஷனல். 3rd wave வந்து எக்கஸ்டி, பாவம். அடுத்து வந்து 4th wave வந்து அல்டிமேட் கோல் வந்து லவ் ஆஃப் காட். அது இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம ஈஸ்ட்ல வந்து பார்க்கும்பொழுது இது ஜெனரல் பகவத் பக்தி வேதா அப்படின்னா எல்லா ஜெனரலா வந்து பக்தி பற்றி சொல்லப்பட்டிருக்கோம். மேலும் வந்து பக்தியினுடைய வகைகளை பற்றி இந்த இடத்துல வந்து நம்ம படிக்கிறோம். முதல் 14 சாப்டர்ஸ் வந்துமே நம்ம வைதி பக்தி, 15, 16 வந்து ராகனுகா பக்தி, 17, 18 வந்து பாவ பக்தி, 19 வந்து 19வது அத்தியாயம் வந்து பிரேம பக்தி. ஓகே,
தெரிஞ்சது. மங்களாச்சரணம் நமக்கு இன்வோக்கிங் ஆஸ்பீஷியஸ்னஸ். ஸோ மங்களாச்சரணம் பாட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ கிருஷ்ணா இஸ் சுப்ரீம் அண்ட் காஸ் ஆஃப் ஆல், ரிசர்வாயர் ஆஃப் ஆல், எல்லாத்துக்குமே மூல காரணம் அவ தான். காஸ் ஆஃப் ஆல் காசஸ். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம், அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர். அகில ரசாமிரத மூர்த்தி. ஸோ கிருஷ்ணா, வி கேன் என்ஜாய் கிருஷ்ணாஸ் லவ்விங் சர்வீஸ் இன் சோ மெனி வேஸ். இப்படிதான் செய்யணும்ட்டு கிடையாது பகவானுக்கு, இல்லையா? ஸோ நம்ம வந்து பகவானுக்கு எந்நிலையிலிருந்தும் நாம அவருக்கு வந்து திருத்தொண்டு புரியலாம், இல்லையா? நாட் ஓன்லி பை எம்ப்ரேசிங் த கோபிஸ், வெறுமனே பிரேம, அடுத்து வந்து பாவ, அந்த மாதிரி கிடையாது. சாதன பக்தி கூட இப்ப ரிலேஷன்ஷிப் எதுவுமே கிடையாது. நம்ம பீஷ்மரை பத்தி போட்டிருக்காங்க, அவர் எதுல இருக்காருன்னா சிவல்ரியஸ்ல தான் இருக்கிறது அவர். ஓகே, சோ பகவான் மீது அவருக்கு பக்தி உண்டு. ஆனா இந்த இடத்துல வந்து சோ பகவானுடைய வந்து போருக்கு நிற்கக்கூடிய அந்த நிலைக்கு இருந்தார், சிவல்ரியஸ். But in the fight of Bhishma with Krishna, piercing his body with arrows, therefore Krishna is Akila Rasamrada Murti, இல்லையா? சோ அவரையே வந்து, அதாவது ஆயுதத்தையே எடுக்க மாட்டேன்னு சொன்ன பகவான் அங்க இருக்கக்கூடிய ஒரு சக்கரத்தை எடுத்து அதையே வந்து சுதர்ஷன சக்கரமா மாற்றி அவரை கொன்னுடணும்னு நினைச்சார், இல்லையா? ஏன்னா பீஷ்மர் வந்து பிளைண்டா வதம் பண்ணிட்டு இருந்தார். 12 ரசால வந்து இவர் எந்த ரசான்னாக்கா சிவல்ரியஸ் தான். ஓகே, எனி ரசா கிருஷ்ணா இஸ் ரெடி. எந்த ரசத்துக்குமே அந்த சப்டிவிஷன் 7த்துலயுமே எது வேணாலும் பகவான் வந்து எடுத்துப்பார். சோ நாம தான் வந்து ஏதோ ஒரு ரசத்துல இருப்போம், ஆனா பகவான் எல்லா ரசத்திலயுமே அவர் வந்து செயல்படுவார். சோ அதனாலதான் அவர் வந்து அகில ரசாமிரத மூர்த்தி அப்படின்னு பேர். அதாவது 5 ரசாஸ், மெயின் ரசாஸ், அடுத்து 7 உபரசங்கள். ஒரே நிமிஷம். சாம்பிள்ஸ் எல்லாம் சிக்தாப்பா. ஒரே நிமிஷம் சைன் பண்ணி. மேடம் அது லைட் போட்டுருங்க மேடம். ஃபைன். பேக் இல்ல. சரி, தேங்க்யூ, குட் லக். ஸோ எந்த ரசத்துல வேணாலும் பகவான் நம்மளோட உறவு கொள்வார். இதை நான் ஃபர்ஸ்ட்லயே உங்களுக்கு முதல் ஸ்லைட்ல போவே நான் சொன்னேன், எதற்கு அகில ரசாமிரத மூர்த்தின்னு சொல்றது, இல்லையா? அதாவது பகவான் நம்மளோட மெயின் 5 ரசங்கள்ல நம்மளோட உறவாடுவார். உபரசங்களும் செயல்படுவார். அவரிடத்துல எல்லா ரசங்களுமே உண்டு, இஸ் அ ரிசர்வாயர். ஆனா நம்ம ஏதோ ஒரு ரசத்துல மட்டும்தான் அவரோட உறவு கொள்ள முடியும். ஸோ அப்ஜெக்டிவ் ப்ரிஃபேஸ் டேர்ம் அகில ரசாமிரத சிந்து என்றால் பக்தி ரசாமிரத சிந்து என்றால் என்ன? பக்தி என்றால் பக்தி, ரசா என்றால் அதனுடைய உன்னதமான ஒரு பகுதி, அமிர்தம் என்றால் நித்தியமா இருக்கக்கூடியது வந்து சுவை, அதாவது நித்தியத்தன்மை குறிக்கிறது தான் அமிர்தம் என்பது. சிந்து என்பது ஓஷன், இல்லையா? கடல் போன்றது. அப்படி டிஸ்கஸ்ட் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் ரிலீஷிங் எட்டர்னல் ரசம், நித்தியமான அந்த ரசத்தை வந்து நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம சொல்லணும். ரூப கோஸ்வாமி அவர்களுடைய முக்கியத்துவத்தை பத்தி படிச்சோம், இல்லையா? 6 கோஸ்வாமிகள் அவரு. அடுத்து பிரபுபாதர், நம்ம எல்லாரும் ரூப அனுகாஸ் அதை பத்தி எல்லாம் நீங்க எழுத வேண்டியது. அடுத்து ஐடென்டிஃபை பிரபுபாதர் பர்பஸ் இன் ரைட்டிங் நெக்டர் ஆஃப் டிவோஷன், எதற்காக இதை எழுதினார் என்பது ஆல்ரெடி நம்ம ஹைலைட்டடா படிச்சிருக்கோம். டீட்டெயிலா நீங்க அந்த நம்ம இதுல படிச்சுட்டே வந்திருக்கோம், இல்லையா? என்னோட அதை வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்பிளைன் த அப்ஜெக்டிவ் ஆஃப் பக்தி ரசாமிரத சிந்து வித் ரெஃபரன்ஸ் டு விருந்தாவன கிருஷ்ணா. ஸோ இப்பதான் இதை பத்தி நம்ம படிச்சோம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து பீஷ்மர் வந்து சிவல்ரி, இந்த இடத்துல கோபிகளோட அவர் வந்து எந்த இதுல இருக்காரு, ஆக்சுவலி மதுரிய ரசத்துல வந்து இருக்கார் அப்படிங்கறத வந்து படிச்சோம். நான் இதோட நிறுத்துறேன். I think last slide now. So our philosophy is not to mix up with the water superficially, but enter into the water and live like a fish, big fish. அதாவது இது என்ன இந்த ஓமை சொல்றாருன்னா, நம்ம ஏதோ ஒண்ணு
அதாவது நம்ம ஏதோ ஒரு தத்துவத்தை கத்துக்கிறோம், அதுக்கப்புறம் நாம வந்து எதனோடயோ வந்து கலந்து நம்ம பேசக்கூடாது. ஓகே, சோ தத்துவத்துல நாம வந்து அதனோட உண்மையை வந்து உணர்ந்து, மேலும் அந்த உண்மையை உணர்தல் எனக்கூடிய அந்த கடல்ல வந்து நாம ஒரு மீனாக வந்து நாம கண்டிப்பா நீந்தி செல்லணும். இப்ப நம்ம ஒரு சிறிய மீனா இருப்போம், அதுலயே நம்ம நீந்தி செல்லும் போது பெரிய மீன் அளவுக்கு போவோம். அப்படின்னா நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த பக்குவமே வந்து மிக உயர்வான நிலையை அடைந்து இருக்கும்னு அர்த்தம். அதுதான் ஓமை அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இஃப் யூ ரிமைன் சூப்பர்ஃபிஷியலி அந்த வாட்டர், மேலேயே இருந்தாக்கா, அதாவது மேல இருக்கக்கூடிய நீர் வந்து, அதாவது எப்படி ஷாலோவா இருக்கு, அதாவது பல்கு அப்படின்றோம் இல்லையா, அது மேல மேல இருக்கிறது. ஆனா யுத்தம் என்பது ஆழ்ந்து இருக்கிறது. அப்படி நாம பகவானை பற்றி தெரிஞ்சு கொள்ள, அவருடைய உண்மையான நிலை, அவருடைய செயல்பாடுகள் இல்லையா, ரூபங்கள், இதெல்லாம் நம்ம குணாதிசயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அதை ஆழ்ந்து தெரிஞ்சுக்கணும். மேலோட்டமா தெரிஞ்சுட்டா அது வந்து நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா. சோ மேலோட்டமா இருந்தாக்கா மேல இருக்கக்கூடிய நீர் வந்து, இப்போ ஒரு குளத்துல இருக்கக்கூடிய நீர் வந்து வற்றி விட்டா அந்த இடத்துல மீன்கள் எதுவுமே இருக்காது. கடல்ல பாத்தீங்கன்னாக்கா நீர் வற்றாது. அது போல கடல்ல இருக்கக்கூடிய மீன் போல நாம பகவானை பற்றியான இதுல வந்து நாம மூழ்கி இருக்கணும். சோ அதனால யுவர் கம்மிங் கோயிங் ரெப்படிஷன் ஆஃப் பர்த், இந்த இடத்துல நம்ம மேலும் மேலும், அதாவது லைட்டா நம்ம தெரிஞ்சுட்டா நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி நம்ம வந்து வாழணும்ன்றதே தெரியாம வாழ்ந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய தன்மை தான் நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்வோம். ஆனா ஒரு பெரிய மீனாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கடல்ல இருந்து வாழக்கூடிய அந்த நிலையில இருக்கும் இல்லையா. அந்த இடத்துல நமக்கு எவாபரேஷன் ஆனாலும் கூட வந்து அவ்வளவு நம்ம வந்து இழக்க மாட்டோம். கடல் தண்ணி என்னைக்காவது வற்றுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா. அதே போலதான். So don't be misled by the Mayavada philosopher that you will fall into the water. இந்த இதுதான் வந்து பக்தி ரசாமிரத சிந்துல வந்து ரூப கோஸ்வாமியால எடுத்துரைக்கப்பட்டதுன்னு இந்த லெக்சர் வந்து டிபார்ச்சர் லெக்சர் லண்டன் 1975ல சொல்லியிருக்காரு. அதாவது கடைசி லெக்சர்ன்னு நினைக்கிறேன், லண்டன்ல டிபார்ச்சர் லெக்சர்ன்னு கொடுத்திருக்காங்க இல்லையா. அதுக்கப்புறம் அவர் இந்தியா வந்து இங்கேதானே இருந்தார் அவரு கடைசி காலகட்டத்துல. இதோட இந்த செஷன் 1க்கான அந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஓகே, இன்னும் வந்து எத்தனை 10 செஷன்ஸ் இருக்கு டோட்டலா. இன்னும் 9 செஷன்ஸ் இருக்கு, 9 கிளாஸஸ்ல நம்ம எடுக்கலாம். ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद के जय नामाचार्य हरिदास। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे